वेरी गुड मॉर्निंग स्टूडेंट्स टुडे मैथ्स क्लास सेकंड वॉल्यूम सेवंथ चैप्टर एप्लीकेशन ऑफ डिफरेंशियल कैलकुलस सो इन 7.3 मीन वैल्यू थ्योरम सो मीन वैल्यू थ्योरम पत्ति नहीं पाक पोरोम्पा सो द मीन वैल्यू थ्योरम अप्पडीना टू सबडिविजन इरुक्कुपा सो वन ऑफ द इज रोल्स थ्योरम सेकंड वन इज लैग्रांजेस थ्योरम अप्पडीनु पाक पोरोम सो व्हाट द मीन वैल्यू थ्योरम Mean value theorem establishes the extents of a point between two points at its tangent to the curve is parallel to the secant joining those two points of the curve. So what is the secant with the statement of the intermediate value of theorem follows. So mean value theorem enna solirukanga appa oru two points irukku and the two points between la oru curve irukum so the curve la tangent irukum सो अ टेंजेंट सीकंड डिफ्रेंस पता पापो डिफ्रेंस दट मीन रेल डिफ्रेंस पता पाकपर सर सो कवनी फर्स्ट वन इंटरमीडिएट वैल्यू थ्योरम इंटरमीडिएट वैल्यू थ्योरम बाहें एफ इज कंटिन्यूज ऑन ए क्लोज्ड इंटरवल ए कमा बी अंड सी इज एनी नंबर बिटवीन एफ ऑफ ए अंड एफ ऑफ बी इनक्लूसिव Then there is at least one number x in the closed interval a comma b such that f of x c. So enna solranga appadina f is a closed interval f engirathu oru function enna na appadina a comma to b appingira oru function va. So andha function la enna solranga appadina a to b appingira interval irukku adha enna na c at least adha oru point at least oru point c ingira point in the interval ku la exist aagum in the interval ku la एक्जिस्ट आगो अपडीन सोल्रांगप्पा सो नम्ब सम्स कोरम्पो नल्ला पुरियुं द फर्स्ट कॉन्सेप्ट सोल्लिरलाम अंद मीन वैल्यू थ्योरम फर्स्ट वन टाइप रोल्स थ्योरम पा सो रोल्स थ्योरम नल्ला गवनिंग लेट एफ ऑफ एक्स बी कंटिन्यूस ऑन क्लोज्ड इंटरवल ए कमा बी अंड डिफरेंसिबल ऑन द ओपन इंटरवल ए कमा बी इफ एफ ऑफ ए इक्वल टू एफ ऑफ बी इफ एफ ऑफ ए इक्वल टू एफ ऑफ बी देन देयर एक्जिस्ट At least one point C, open interval A comma B, where f dash of C is equal to zero. So, enna solranga appadina appa function or interval irukku. That means A to B abingira interval irukku. Indha function namma enna pannanum one time differentiate panninga. That means f dash of C differentiate panni equal zero pannumna. Andha oru point pathinga indha A then B, the rendu ku between la exist aagum appdin solranga. और इंटरवल ए टू बी सर फंक्शन वो एफ ऑफ ए कमा बी अभी फंक्शन और टाइम नम्बर डेरिवेट पड़ी ईक्वल जीरो पड़ोना एक्जिस्ट आगे पॉइंट पाती बी बिटवीन दट मीन ओपन इंटरवल ए कमा बी दट मीन सी बिलॉन्ग्स टू ओपन इंटरवल ए कमा बी रे पॉइंट ना एक्जिस्ट आगे अभी सर सो ना पाकपर कवनीप रोल्स थ्योरम अब कंडीशन तरीजीप लेट एफ ए रियल वैल्यू फंक्शन सर सैटिस्फाई थ्री कंडीशन मूणु कंडीशन मूणु कंडीशन सैटिस्फाई पड़ी अब अंत रोल्स थ्योरम एक्जिस्ट अब पाक वाट द फर्स्ट वन कंडीशन द एफ इज डिफाइंड अंड कंटिन्यूस ऑन द क्लोज्ड इंटरवल इंटरवल क्लोज्ड इंटरवल एफ फंक्शन अब कंटिन्यूसा इत फर्स्ट वन पॉइंट Then second one point f is differentiable on the open interval a comma b. Open interval a comma b la adu enava irukkum appadina should be differentiable. Then third one point f of a equal to f of b. Na sonneengala inda point f of a um then f of b um eppadi irukuna equal a irukum. So the moonu point satisfy aachu appadina dhaan pa Rolle's theorem exist. So otherwise Rolle's theorem does not exist okay la so appa Rolle's theorem satisfy panna sonanga na the three points ne check pannittu three points satisfy aachina da Rolle's theorem exist nu solalam so appa the Rolle's theorem pathina geometrical mean achuma just or example kuduthirukku adha sonneengala f is one of the function real valued function adhu a comma b abingira interval irukum adhu exist agra point pathina any real numbers ah irukalam illa so inga panna idha mudhaley sonna a to b ku interval irukku अब एफ डैश ऑफ सी ईक्वल टू जीरो अभी एक्जिस्ट आगे पॉइंट इत रे लिमिट को सर सो जामेट्रिकला पाकन अब
இது கிராஃப் எக்ஸ் ஆக்சிஸ் ஒய் ஆக்சிஸ்ப்பா. ஸோ இங்கே ஒரு பாயிண்ட் ஏ கமா ஜீரோ, ஸோ அப்படிங்கிற ஏ கமா ஜீரோ அப்படிங்கிற பாயிண்ட் எடுத்துக்கிறேன். இங்கே ஒரு லைன் ட்ரா பண்ணிக்கிறேன், இது பி கமா ஜீரோ. ஸோ இதில் ஒரு கவ் இருக்குப்பா. ஸோ இதில் கவனிங்க, இது இது பார்த்தீங்கன்னா அது ஏ இன்ட்டு எஃப் ஆ, இந்த பாயிண்ட்டை பார்த்தீங்கன்னா எஃப் ஆஃப் ஏ, இந்த பாயிண்ட்டு பார்த்தீங்கன்னா இண்டு பாயிண்ட் எஃப் ஆஃப் பி. இதுக்குன்னு ஒரு டேஞ்சன் ட்ரா பண்ணுற பாருங்களேன், இந்த டேஞ்சன் ட்ரா பண்ணுறேன். டேஞ்சன்னா கவுல எனி ஒன் பாயிண்டில் டச் ஆகிட்டு போகணும், அதான் டேஞ்சன். ஸோ இப்போ இந்த டேஞ்சன் இதை தான் நான் என்ன சொல்கிறேன்னா எஃப் ஆஃப் சி. ஸோ இந்த டேஞ்சங்கிற பாயிண்ட் பார்த்தீங்கன்னா இந்த பாயிண்ட் சின்னு எடுத்துக்கலாம், சரிங்களா. அப்போ டேஞ்சன் அப்படின்னாவே நமக்கு என்ன போயிருக்கணும், ஸ்லோப். தட் மீன் ஒன் டைம் டெரிவேட்டிவ் இருக்கணும், டிஒய் பை டிஎக்ஸ். அதை தான் நம்ம டேஞ்சன் சொல்லுவோம், ஸ்லோப்புன்னு சொல்லுவோம். ஸோ அதை தான் இங்கே பார்க்க போகிறோம், கவனிங்களே. இப்போ இந்த டேஞ்சன் ட்ரா பண்ணலைங்களா, அந்த டேஞ்சன் எஃப்எஸ் ஆஃப் சி இஸ் ஈக்குவல் டு ஜீரோவாக இருந்துச்சுனாவே அந்த டேஞ்சன் எப்படி இருக்கும் அப்படின்னா பேரலல் டு எக்ஸ் ஆக்சிஸாக தான் இருக்கும். ஸோ அதான் இங்கே சைடில் மென்ஷன் பண்ணியிருக்கேன் பாருங்களேன், ஸ்லோப் ஜீரோ தென் டேஞ்சன் பேரலல் டு எக்ஸ் ஆக்சிஸ். நம்ம லாஸ்ட் ஆக்சிஸில் கூட பார்த்துருக்கோம், ஓகேங்களா. ஸோ இப்போ இதுக்கு ஒரு ஏ கமா பி அப்படிங்கிற பாயிண்ட்டுக்கு நடுவில் ஒரு டேஞ்சன் ட்ரா பண்ணுறேன். அந்த டேஞ்சன் எஃப்டேஸ் ஆஃப் சி இஸ் ஈக்குவல் டு ஜீரோவா, அந்த டெரிவேட்டிவ் எஃப்டேஸ் ஆஃப் சி இஸ் ஈக்குவல் டு ஜீரோ அப்படிங்கும்போது அந்த டேஞ்சன் எப்படி இருக்குன்னா பேரலல் டு எக்ஸ் ஆக்சிஸாக இருக்கும் அப்படின்னு அந்த ரூல்ஸ் தான் சொல்லுது. ஸோ தேர்ட் ஒன் என்ன சொல்லலாம் அப்படின்னா, இந்த எஃப் ஆஃப் ஏ ஈக்குவல் டு எஃப் ஆஃப் பி அப்படின்னு கண்டிஷன் சொன்னேன்லப்பா. இப்போ பாருங்களேன், ஏ அண்ட் பி அப்படிங்கிற இன்டர்வலில் நோ கர்வ் எடுக்கிறேன், இந்த கர்வ் ட்ரா பண்ணுற பாருங்களேன். ஸோ இப்போ இதுக்கு நான் டேஞ்சன் ட்ரா பண்ணுறேன், இதுக்கு ஒரு டேஞ்சன் ட்ரா பண்ணுறேன் பாருங்களேன். ஏன்னா டேஞ்சன் பேரல் டு எக்ஸ் ஆக்சிஸாக இருக்கும், இங்கே ஒரு பாயிண்ட் எக்ஸிஸ்ட் ஆகும், இதான் அந்த பாயிண்ட் சி. இங்கே ஒரு பாயிண்ட் எக்ஸிஸ்ட் ஆகும், இந்த பாயிண்ட் டி. இங்கே பாருங்கள், இந்த ஸ்லோப்பு இந்த ஸ்லோப்பும் பேரலாக இருக்கும். ஸோ பேரலாக இருக்கும்போது ஈக்குவல்னு சொல்லலாம். ஸோ அப்போ அதை தான் அந்த பாயிண்ட் என்ன சொல்லலாம்னா எஃப் ஆஃப் ஏ இஸ் ஈக்குவல் டு எஃப் ஆஃப் பி. அப்போ டூ டேஞ்சன், அதாவது டூ டேஞ்சன் இஸ் பேரலல் அப்படிங்கும். அப்போ இந்த லிமிட்டுக்குள்ளே எக்ஸிஸ்ட் ஆகிற இந்த டேஞ்சன் எப்படி இருக்குன்னா ஈக்குவலாக தான் இருக்கும், தட் மீன் பேரலாக இருக்கும் அப்படிங்கிறது அந்த தேர்ட் பாயிண்ட். திஸ் மீன் ஜஸ்ட் ஜாமெட்ரிக்கல் ப்ரூஃபாக சொல்லியிருக்கோம்ப்பா, ஓகேங்களா. ஸோ மெயினாக நீங்கள் இந்த ரோல்ஸ் தீரும் அப்படின்னா இந்த த்ரீ கண்டிஷன்ஸை மைண்டில் வச்சுக்கணும், ஓகேங்களா. ஸோ இதை வச்சு நம்ம சம்ஸ் ஒர்க் அவுட் பண்ண போகிறோம், கவனிங்க. First one, explain why Rolle's theorem is not applicable to the following function. அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ 7.3 ஃபஸ்ட்டு சொல்லியிருக்காங்கன்னா ஏன் Rolle's theorem அப்ளை பண்ண முடியாது அப்படிங்கிறதுக்கு எனக்கு ரீசன் சொல்லுங்கள் அப்படின்னு ஒரு சம்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபஸ்ட் லிசன், கவனிங்க. எஃப் ஆஃப் எக்ஸ் ஈக்குவல் டு மாடலஸ் ஆஃப் ஒன் பை எக்ஸ், எஃப் ஆஃப் எக்ஸ் ஈக்குவல் டு மாடலஸ் ஆஃப் ஒன் பை எக்ஸ், வேர் எக்ஸ் பிலாங்ஸ் டு க்ளோஸ் இன்டர்வல் மைனஸ் ஒன் கம்மா ஒன். ஸோ இன்டர்வல் கொடுத்துட்டாங்க, க்ளோஸ் இன்டர்வல் மைனஸ் ஒன் கம்மா ஒன். ஸோ நான் ஃபஸ்ட்டு தான் சொன்னேன்னா ரோல்ஸ் தீரம் த்ரீ கண்டிஷன் செக் பண்ணணும். ஃபஸ்ட்டு எஃப் ஆஃப் எக்ஸ் இஸ் க்ளோஸ்டு இன்டர்வல், அதில் எஃப் ஆஃப் எக்ஸ் இஸ் கண்டினியூஸ் ஆன் க்ளோஸ்டு இன்டர்வலாக இருக்கணும் ஃபஸ்ட்டு பாயிண்ட். அப்போ நான் ஃபஸ்ட்டு பாயிண்ட் செக் பண்ணுறப்பா, நீங்கள் எப்பயுமே ஒரு ஃபங்க்ஷன் கொடுத்துருந்தாங்கன்னா இந்த இன்டர்வல் கொடுத்துருக்காங்க இல்லையா, இந்த இன்டர்வல் தட் மீன் க்ளோஸ் இன்டர்வல்னால் இந்த என் பாயிண்ட்டு ப்ளஸ் பிட்வீனில் இருக்கிற பாயிண்ட்டும் இதில் எக்ஸிஸ்ட் ஆச்சு அப்படின்னா அது கண்டினியூஸ்ப்பா, இல்லை அப்படின்னா நாட் கண்டினியூஸ்னு சொல்லலாம். இப்போ லிசன், மைனஸ் ஒன் டூ ப்ளஸ் ஒன் கொடுத்துருக்காங்க பாருங்கள், இன்டர்வல் மைனஸ் ஒன் டூ ப்ளஸ் ஒன். இப்போ நான் இதுக்கு வெடிவில் இருக்கிற ஒரு பாயிண்ட் எடுத்து அப்ளை பண்ணுறப்பா, தட் மீன் ஜீரோ அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் எடுத்துக்கிறேன். ஏன்னா இந்த லிமிட்டில் இருக்கிற பாயிண்ட் எக்ஸிஸ்ட் ஆச்சு அப்படின்னா அதை கண்டினியூஸ் நான் செக் பண்ணுறேன் கண்டினியூஸாக இல்லையான்னு. இப்போ ஜீரோங்கிற பாயிண்ட் எடுத்து சப்ஸ்டிட் பண்ணனா, இங்கே பாருங்களேன் ஃபங்க்ஷன் பாருங்கள், ஒன் பை எக்ஸ், எக்ஸுக்கு பதிலாக ஜீரோ கொடுத்தீங்கன்னா வாட் வி கெட், ஒன் பை ஜீரோ நமக்கு என்ன ஆயிரும், இன்ஃபனைட். ஸோ இப்போ இன்ஃபினைட் வந்துருச்சு. ஸோ அப்போ இது என்னவாக இருக்காது அப்படின்னா கண்டினியூஸாக இருக்காது. ஸோ அப்போ அதை தான் சொல்ல வரேன், அட் எக்ஸ் இஸ் ஈக்குவல் டு ஜீரோ எஃப் ஆஃப் எக்ஸ் இஸ் நாட் கண்டினியூவஸ், ஓகேங்களா. ஏன்னா நம்ம கொடுத்த இன்டர்வலில் ஒரு எடுத்து செக் பண்ணுறோம், அப்போ ஜீரோ கொடுக்கும்போது ஃபங்க்ஷன் இன்ஃபின் நாட் டிஃபைன் போயிடும். அப்போ கண்டிப்பாக அது என்னவாக இருக்காதுன்னா நாட் கண்டினியூவஸ். ஸோ அதான் சொல்லியிருக்கேன், அட் எக்ஸ் ஈக்குவல் டு ஜீரோ எஃப் ஆஃப் எக்ஸ் இஸ் நாட் கண்டினியூவஸ். இப்போ நாட் கண்டினியூஸ்னால் கண்டிப்பாக டிஃபரன்ஷியபிளாக இருக்காது. ஸோ இப்போ தேர் ஃபோர் ரோல்ஸ் சீரம் இஸ் நாட் அப்ளிகபிள், ஏன்னா நமக்கு மூணுமே எக்ஸிஸ்ட் ஆச்சுன்னா தான் ரோல்ஸ் சீரம் அப்ளிகபிள். இப்போ நாட் கண்டினியூஸ்னு அதனால் ரோல்ஸ் சீரம் நாட் அப்ளிகபிள், ஓகேங்களா, அண்டர்ஸ்டாண்ட் ஆகுதா. இப்போ செகண்ட் ஒன் சம், எஃப் ஆஃப் எக்ஸ் ஈக்குவல் டு டேன் எக்ஸ், வாட் ஆர் த இன்டர்வல் எக்ஸ் பிலாங்ஸ் டு க்ளோஸ் இன்டர்வல் ஜீரோ காமா பை, ஓகேங்களா. ஸோ இப்போ நம்ம இதே மாதிரி தான் இந்த இன்டர்வல் எடுத்து செக் பண்ணலாம், ஓகேங்களா. இப்போ இதே மாதிரி இந்த இன்டர்வலுக்குள்ள நீங்கள் இதை செக் பண்ணிக்கங்க, நான் ஒரு பாயிண்ட் கொடுத்து செக் பண்ணுறேன். டேனுக்கு பார்த்தீங்கன்னா நான் பிட்வீன் பாயிண்ட்டில் ஜீரோ பை, ஸோ இது பிட்வீனில் நான் பை பை டூ அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் எடுக்கிறேன். ஸோ அதை அப்ளை பண்ண டேன் பை பை டூ, வாட் வி கெட், டேன் பை பை டூ இஸ் ஈக்குவல் டு இன்ஃபினைட்.
ஸோ இப்போ நமக்கு எல்லா பாயிண்ட்டும் எக்ஸிஸ்ட் ஆகணும். அப்போ பெட்வீனில் ஒரு பாயிண்ட் எடுத்து சப்ஸ்டியூட் பண்ணும்போது எனக்கு பை பை டூ கொடுக்கும்போது நாட் டிஃபைன் வந்துருச்சுப்பா. அப்போ அட் எக்ஸ் இஸ் ஈக்குவல் டு பை பை டூ இட்ஸ் நாட் கண்டினியூஸ். இது நீங்கள் விசிபிளாகவே பார்க்கலாம்ப்பா. டேன் எக்ஸோட டயக்ராம் பார்த்துருப்பீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். ஓகேங்களா, இங்கே மைனஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகும், இங்கே பாருங்கள் ஜீரோ வந்து இப்படி போகும் டேனோட. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அசிம்டோட்ஸ் இருக்கும். ஸோ இது ஜீரோ, இது பார்த்தீங்கன்னா பை பை டூன்னு இருக்கும். ஓகேங்களா, அப்போ பை பை டூவில் பாருங்கள் இது இன்ஃபினைட்டிவாக போயிட்டுருக்கும். இப்போ நீங்கள் இன்வெர்ஸ் ட்ரிகனோமெட்ரி பார்த்தோம் இல்லைங்களா, அதிலேயே பார்த்துருக்கலாம். ஸோ டேனோட டயக்ராம் பார்க்கணும், மைனஸ் பை பை டூலேருந்து போயிட்டு இருந்திருக்கும் ப்ளஸ் பை பை டூ. இந்த இடத்துல பை பை டூவிலும் போது அசிம்டோட்னா இன்ஃபினைட் டச் ஆகாமல் போயிட்டுருக்கும். அப்போ அந்த இடத்துல என்ன ஆகாதுன்னா கண்டினியூஸ் இருக்காது. சரிங்களா, இட்ஸ் நாட் கண்டினியூவஸ் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா, இதுவே லிமிட் பார்த்தீங்கன்னா ஜீரோ டு பை பை ஃபோர் கொடுத்துட்டாங்கன்னா கண்டினியூஸாக இருக்கும். ஏன்னா பை பை டூ விட பை பை ஃபோர் அப்படிங்கும்போது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கிடைக்கலாம். அப்போ பாருங்கள் அந்த இடத்துல கர்வ் கண்டினியூஸாக தான் இருக்கும். ஓகேங்களா, பட் நம்ம லிமிட் பார்த்தீங்கன்னா ஜீரோ டு பைவில் பை பை டூங்கிற வேல்யூவில் என்ன ஆகும்னா நாட் கண்டினியூவஸ். ஸோ இப்போ எக்ஸ் ஈக்குவல் டு பை பை டூ அப்ளை பண்ணி பாருங்கள் என்ன கிடைக்கும்னா இன்ஃபினைட் கிடைக்கிறோம் வேல்யூ. அப்போ tan பை பை டூவோட வேலை இன்ஃபினைட். ஸோ இப்போ அட் எக்ஸ் இஸ் ஈக்குவல் டு பை பை டூவில் நாட் கண்டினியூவஸ். அண்டர்ஸ்டாண்ட் ஆகுதுங்களா? ஸோ பை பை டூ கொடுத்தா இன்ஃபினைட் வரும். ஸோ இப்போ நாட் கண்டினியூவஸ் அதனால தான் சொல்லிக்கோ. ரீசன் கேட்டிருந்தாங்க இல்லையா, அட் எக்ஸ் ஈக்குவல் டு பை பை டூ எஃப் ஆஃப் எக்ஸ் இஸ் நாட் கண்டினியூவஸ். ஸோ ரோல்ஸ் தியரம் இஸ் நாட் அப்ளிகபிள். ஸோ தேர்ட் ஒன், ஸோ தேர்ட் ஒன் பாருங்கள் எஃப் ஆஃப் எக்ஸ் ஈக்குவல் டு எக்ஸ் மைனஸ் டூ லாக் எக்ஸ் அர் இன்டர்வல் எக்ஸ் பிலாங்ஸ் டூ 2,7 க்ளோஸ் இன்டர்வல் 2,7 கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ எஃப் ஆஃப் எக்ஸ் இஸ் கண்டினியூவஸா அப்படின்னு செக் பண்ணணும். ஸோ பிட்வீனில் நீங்கள் செக் பண்ணி பாருங்களேன் எந்த வேல்யூ எடுத்து கொடுக்கலாம், 2 7 ப்ளஸ் பிட்வீன்லையும் எடுக்கலாம். ஸோ பிட்வீனில் எனி பாயிண்ட் வேணால் எடுத்து கொடுத்து பாருங்கள், இது கண்டிப்பாக எக்ஸிஸ்ட் ஆகும். இன்ஃபினைட்லாம் வராது, வேல்யூ எக்ஸிஸ்ட் ஆகும். ஓகேங்களா, ஏன்னா டினாமினேட்டர் உங்களுக்கு எக்ஸ் வந்தால் தான் மேக்ஸிமம் இன்ஃபினைட் கிடைக்கும். ஸோ இது ஒரு ஃபங்க்ஷனாக இருக்குது, நீங்கள் பிட்வீன் பாயிண்ட் எந்த பாயிண்ட் எடுத்து இந்த ஃபங்க்ஷனில் சப்ஸ்டிட் பண்ணிங்கனாலும் இனி ஒரு வேல்யூ கிடைக்கும்ப்பா. ஸோ அப்போ கண்டிப்பாக எஃப் ஆஃப் எக்ஸ் இஸ் கண்டினியூவஸ். எஃப் ஆஃப் இஸ் கண்டினியூஸாக இருக்கும்போது கண்டிப்பாக எஃப் ஆஃப் எக்ஸ் இஸ் என்னென்னு எழுதிடலாம், டிஃப்ரென்ஷியபிள் ஆன் ஓப்பன் இன்டர்வல் 2,7. இது ரெண்டையும் கன்ஃபியூஸ்லாம் எழுதணும்ப்பா. எஃப் ஆஃப் எக்ஸ் கண்டினியூஸ் ஆன் ஓப்பன் இன்டர்வல் எழுதலாம், இல்லை ஜஸ்ட் நீங்கள் இந்த ப்ராக்கெட் போட்டு காமிச்சாலும் சரி. தென் எஃப் ஆஃப் எக்ஸ் டிஃப்ரென்ஷியபிள் ஆன் ஓப்பன் இன்டர்வல் 2,7. ஓகே, ரெண்டு எக்ஸிஸ்ட் ஆகிடுச்சு. தென் தேர்ட் ஒன், நம்ம எஃப் ஆஃப் ஏ ஈக்குவல் டு எஃப் ஆஃப் பி செக் பண்ணணும். ஸோ அப்போ எஃப் ஆஃப் ஏ அப்படின்னா தட் மீன் இந்த பாயிண்ட் தான் நம்ம லிமிட் கொடுத்துருக்காங்க இல்லையா. ஸோ டூ தான் ஏ, 7 தான் பி. அப்போ எஃப் ஆஃப் ஏ ஃபங்க்ஷனில் கொண்டு போயிட்டு டூன்னு சப்ஸ்டியூட் பண்ணுங்கள். அப்போ 2 - 2 log 2. ஓகேங்களா, நீங்கள் லாக் டூ போட்டு வேணால் சிம்பிளிஃபை பண்ணலாம், இப்போ தேவையில்லை. நம்ம ஜஸ்ட் இந்த எப்படி வச்சு கம்பேர் பண்ணிக்கலாம். எஃப் ஆஃப் பி அதாவது எஃப் ஆஃப் 7 அப்ளை பண்ணிங்கன்னா 7 - 2 log 7 கண்டிப்பாக இந்த ரெண்டு ஃபங்க்ஷனையும் கம்பேர் பண்ணி பாருங்கள், ஈக்குவலாக இருக்காது. அப்போ எஃப் ஆஃப் ஏ நாட் ஈக்குவல் டு எஃப் ஆஃப் பி, எஃப் ஆஃப் ஏவும் எஃப் ஆஃப் பியும் நாட் ஈக்குவலாக இருக்குது. ஸோ தேர் ஃபோர் ரோல் சீரம் நாட் அப்ளிகபிள். நமக்கு மேலே ரெண்டு ரூல்ஸ் எக்ஸிஸ்ட் ஆகிடுச்சு, ஃபஸ்ட் ஒன் செகண்ட் ஒன், பட் தேர்ட் ஒன் எக்ஸிஸ்ட் ஆகலை. ஸோ அப்போ ரோல் சீரம் இஸ் நாட் அப்ளிகபிள். ஓகேங்களா, so then second one, using the Rolle's theorem determine the value of x at which is the tangent parallel to the x axis for the following function. adha mari Rolle's theorem nave tangent enava da irukum parallel to the x axis adha ungalukku sonna illengla. Rolle's theorem appadinave tangent f dash of c is equal to 0 na parallel to x axis ah da irukum. இதை கவனிங்க, இப்போ எக்ஸுங்கிற பாயிண்ட் மட்டும் கேட்டிருக்காங்க, அந்த பாயிண்ட் நமக்கு ஃபைன் பண்ணணும். ஃபர்ஸ்ட் ஒன் ஃபங்க்ஷன் எஃப் ஆஃப் எக்ஸ் ஈக்குவல் டு எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் எக்ஸ், இன்டர்வல் பார்த்தீங்கன்னா 0,1. ஸோ ஃபஸ்ட் இது ஒரு பாலினோமியல் ஃபங்க்ஷன்ப்பா, எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் எக்ஸ் கண்டிப்பாக பாலினோமியல் ஃபங்க்ஷன் அப்படின்னாவே கண்டினியூஸாக தான் இருக்கும், நோ டவுட். நீங்கள் வேணால் அப்ளை பண்ணி பாருங்களேன், 0-1 நடுவில் எனி பிட்வீன் பாயிண்ட் எடுத்து அப்ளை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக அது 0 வராது, ஏதாவது ஒரு வேல்யூ எக்ஸிஸ்ட் ஆகும். ஸோ இப்போ எஃப் ஆஃப் எக்ஸ் இஸ் கண்டினியூவஸ் ஆன் closed interval 0,1, f of x is differentiable on open interval 0,1. நம்ம நெக்ஸ்ட் என்ன பண்ணணும், f of a வும் f of b யும் செக் பண்ணணும். f of a தட் மீன் f of 0 ஃபங்க்ஷன் அப்ளை பண்ணிங்கன்னா 0 squared 0 - 0, வி கெட் 0. தென் f of 1 x ஃபங்க்ஷனில் சப்ஸ்டியூட் பண்ணுங்கள், 1 squared 1 - x 1 சப்ஸ்டியூட் பண்ணால் 1 - 1 0. ஸோ f of a வும் f of b யும் பாருங்கள், ரெண்டுமே என்ன இருக்குது, ஈக்குவலாக இருக்குது. ஓகேங்களா, அப்போ கண்டிப்பாக ரோல் சீரம் அப்ளிகபிள். அப்போ ரோல் சீரம் அப்ளிகபிளாக இருந்துச்சுன்னா நம்ம நெக்ஸ்ட் என்ன ஃபைன் பண்ணணும், எஃப் டேஸ் ஆஃப் சி இஸ் ஈக்குவல் டு 0 அப்படிங்கிறத ஃபைன் பண்ணணும், ஈக்குவல் பண்ணணும். எஃப் டேஸ் ஆஃப் சி இஸ் ஈக்குவல் டு 0 பிஃபோர் தட் நம்ம எஃப் டேஸ் ஆஃப்
எக்ஸ் ஃபைன் பண்ணணும், ஓகேங்களா? ஸோ எஃப் ஆஃப் எக்ஸ் வருது கிவன் ஃபங்க்ஷன் எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் எக்ஸ், இது ஒன்ஸ் டெரிவேட் பண்ணணும். எஃப் டேஸ் ஆஃப் எக்ஸ்னா டிஃபரன்ஷியேஷன் ஆஃப் எக்ஸ் ஸ்கொயர் டூ எக்ஸ், டிஃபரன்ஷியேஷன் ஆஃப் எக்ஸ் ஒன். ஸோ இதை சிக்கு சேஞ்ச் பண்ணுங்கள். அப்போ எஃப் டேஸ் ஆஃப் சி இஸ் ஈக்குவல் டு டூ சி மைனஸ் ஒன். ஸோ எஃப் டேஸ் ஆஃப் சி இஸ் ஈக்குவல் டு ஜீரோ அதானே, நம்ம எஃப் டேஸ் ஆஃப் எக்ஸ் ஈக்குவல் டு ஜீரோங்கிறது எஃப் டேஸ் ஆஃப் சி இஸ் ஈக்குவல் டு ஜீரோ. ஸோ இப்போ வர்த எஃப் டேஸ் டெரிவேட் ஃபங்க்ஷன் டூ சி மைனஸ் ஒன் ஈக்குவல் டு ஜீரோ, டூ சி இஸ் ஈக்குவல் டு ஒன், தேர் ஃபோர் சி இஸ் ஈக்குவல் டு ஒன் பை டூ. இப்போ பாருங்களேன் நம்ம இன்டர்வல் வாட் த இன்டர்வல் நமக்கு வாட் த ரிசல்ட் அப்படின்னா சி பிலாங்ஸ் டு ஏ கமா பி, கிடைக்கிற பாயிண்ட் பார்த்தீங்கன்னா இந்த ஏ கமா பியில் தான் எக்ஸிஸ்ட் ஆகணும். அதை பாருங்கப்பா, ஒரு அட்லீஸ்ட் ஒரு பாயிண்ட் என்ன இருக்கணும்னா இந்த ஓப்பன் இன்டர்வலுக்குள்ளே தான் இந்த பாயிண்ட் எக்ஸிஸ்ட் ஆகணும். அப்போ நம்ம செக் பண்ணி பாருங்களேன், நமக்கு கிடைச்ச வேல்யூ என்ன கிடைச்சிருக்கு, சி வந்து ஒன் பை டூ, தட் மீன்ஸ் ஜீரோ பாயிண்ட் ஃபைவ். அப்போ கண்டிப்பாக ஜீரோக்கும் ஒன்றுக்கும் நடுவில் இந்த ஒன் பை டூ எக்ஸிஸ்ட் ஆகும், ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த சிங்கிற வேல்யூ நம்ம என்னவோ சேஞ்ச் பண்ணிக்கலாம்னா எக்ஸ்ன்னு எழுதிக்கலாம். அப்போ எக்ஸ் இஸ் ஈக்குவல் டு ஒன் பை டூ, எக்ஸ் இஸ் ஈக்குவல் டு ஒன் பை டூ. அவன் தான் கேட்டிருந்தாங்க எக்ஸ் வேல்யூ தானே கேட்டிருந்தாங்க, அப்போ எக்ஸ் இஸ் ஈக்குவல் டு ஒன் பை டூ. ஸோ இங்கே எழுதிருக்கலாம்ப்பா, இது நெசசரி உங்களுக்கு அன்நெசரி இப்போ தேவையில்லை. உங்களுக்கு ஜஸ்ட்டு நான் ஃபைன் பண்ணி காமிச்சிருக்கேன், அதாவது எக்ஸ் இப்படின்னா ஒய்யோட பாயிண்ட் என்னவாக இருக்கும் அப்படின்னா இந்த எக்ஸை கொண்டு போய் ஃபங்க்ஷனில் சப்ஸ்டியூட் பண்ணால் ஒய் கிடைக்கும். இது தேவையில்லை, ஜஸ்ட் உங்களுக்கு ஒர்க் அவுட் பண்ணி காமிச்சிருக்கேன். நீங்கள் லாஸ்ட்டாக ஃபைனலாக சிங்கிறது எக்ஸ் இஸ் ஈக்குவல் டு ஒன் பை டூ அப்படின்னு முடிச்சுட்டா போகுது, இந்த வெரிஃபிகேஷன் தேவையில்லைப்பா, ஓகேங்களா? ஓகே, செகண்ட் ஒன் சேம் இஸ் அதே தான்ப்பா, எஃப் ஆஃப் எக்ஸ் ஈக்குவல் டு எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் டூ எக்ஸ் டிவைடட் பை எக்ஸ் ப்ளஸ் டூ. ஸோ டினாமேட்டரில் ஃபங்க்ஷன் வரும்போது நீங்கள் கேர்ஃபுல்லாக செக் பண்ணணும், லிமிட்டு இன்ஃபினிட் வராத மாதிரி. இப்போ பாருங்களேன் நம்மளோட இன்டர்வல் மைனஸ் ஒன் டு சிக்ஸ், ஓகேங்களா? ஸோ இப்போ செக் பண்ணி பாருங்கள், மைனஸ் ஒன் டு சிக்ஸ் எது வேணாலும் எடுத்து பாருங்கள், ஜீரோ வராது. சப்போஸ் இந்த இடத்துல இன்டர்வல் மைனஸ் டூ உங்களுக்கு எக்ஸிஸ்ட் ஆகிற மாதிரி இருந்ததுன்னா கண்டிப்பாக டினாமினேட் என்ன ஆயிரும், ஜீரோ ஆயிரும். பிகாஸ் என்னது மைனஸ் டூ ப்ளஸ் டூ ஜீரோ ஆயிரும். ஆனால் நமக்கு மைனஸ் டூ இங்கே எக்ஸிஸ்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை, ஏன்னா இன்டர்வல் எதுக்குள்ளே தான் இருக்குன்னா மைனஸ் ஒன் டூ சிக்ஸ்க்குள்ளே தான் இருக்குது. இப்போ மைனஸ் ஒன் டூ சிக்ஸ்க்குள்ளே இருக்கும்போது நீங்கள் எனி வேல்யூ போட்டாலும் டினாமினேட்டர் ஜீரோ ஆகாது, வேல்யூ எக்ஸிஸ்ட் ஆகும். அப்போ கண்டிப்பாக நம்ம என்ன சொல்லிடலான்னா எஃப் ஆஃப் எக்ஸ் இஸ் கண்டினியூவஸ் ஆன் மைனஸ் ஒன் டூ சிக்ஸ், அதாவது க்ளோஸ் இன்டர்வல். அடுத்து எஃப் ஆஃப் எக்ஸ் டிஃப்ரென்சிபிள் ஆன் ஓப்பன் இன்டர்வல் மைனஸ் ஒன் கமா சிக்ஸ், ஓகேங்களா? இப்போ நம்ம எஃப் ஆஃப் ஏ எஃப் ஆஃப் பி செக் பண்ணணும். அடுத்து எஃப் ஆஃப் ஏ எஃப் ஆஃப் ஏ டபுள் மைனஸ் ஒன், அதாவது எஃப் ஆஃப் மைனஸ் ஒன் ஃபங்க்ஷனில் சப்ஸ்டிட் பண்ணுங்கப்பா, மைனஸ் ஒன் ஹோல் ஸ்கொயர் மைனஸ் ஆஃப் டூ இன்ட்டு மைனஸ் ஒன் டிவைடட் பை மைனஸ் ஒன் ப்ளஸ் டூ. ஓகே, தென் சிம்பிளிஃபை பண்ணிங்கன்னா வாட் வி கெட், வி கெட் த்ரீ. தென் எஃப் ஆஃப் பி, அடுத்து எஃப் ஆஃப் பி, எஃப் ஆஃப் பி இஸ் ஈக்குவல் டு சிக்ஸ். அப்போ எஃப் ஆஃப் பி இஸ் ஈக்குவல் டு எஃப் ஆஃப் சிக்ஸ், சிக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் டூ இன்ட்டு சிக்ஸ் டிவைடட் பை சிக்ஸ் ப்ளஸ் டூ. ஸோ தேர்ட்டி சிக்ஸ் மைனஸ் டுவெல் டிவைடட் பை எயிட், தேர்ட்டி சிக்ஸ் மைனஸ் டுவெல் டுவெண்ட்டி ஃபோர் டிவைடட் பை எயிட், வி கெட் த்ரீ. ஸோ எஃப் ஆஃப் ஏ இஸ் ஈக்குவல் டு எஃப் ஆஃப் பி இஸ் ஈக்குவல் டு த்ரீ. அப்போ கண்டிப்பாக ரோல்ஸ் தீரம் எக்ஸிஸ்ட். அப்போ ரோல்ஸ் தீரம் எக்ஸிஸ்ட் ஆகுதுன்னா நமக்கு அந்த சி பாயிண்ட் ஃபைன் பண்ணணும். அப்போ எஃப் டேஸ் ஆஃப் சி ஈக்குவல் டு ஜீரோ கொடுக்கணும்ப்பா, ஓகேவா? அப்போ ஃபஸ்ட்டு எஃப் ஆஃப் எக்ஸ் இப்போ டெரிவேட் பண்ணணும். ஸோ அந்த டெரிவேட் பண்ணும்போது கொஞ்சம் கவனிங்கப்பா, இது என்ன ஃபங்க்ஷன் இருக்குது பாருங்கள், அடுத்த கிவன் சம் யூ பை வி ரூல் இருக்குது, கிவன் பாருங்கள் யூ பை வி. ஸோ அதை எப்டேஸ் பண்ணும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். ஸோ வி நோ வெல் யூ பை வி ஃபார்முலா, அடுத்த ஃபார்முலா வி ஸ்கொயர் வி இன்ட்டு யூ டேஸ் மைனஸ் யூ இன்ட்டு வி டேஸ், ஓகேங்களா? ரீகால் ஆகுதா? ஸோ அதை யூஸ் பண்ணி போடுங்க. கீழே பார்த்தீங்கன்னா வி ஸ்கொயர் எக்ஸ் ப்ளஸ் டூ ஹோல் ஸ்கொயர் கிடச்சிரும். இந்த எக்ஸ் ப்ளஸ் டூ வச்சுக்கிட்டு ஃபங்க்ஷனை டிஃப்ரென்ஷியேட் பண்ணணும், தட் மீன் எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் டூ எக்ஸை டெரிவேட் பண்ணணும் தான் டேஸ் அப்படின்னு போட்டிருக்கேன். தென் எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் டூ எக்ஸை கான்ஸ்டண்ட்டாக வச்சுட்டு எக்ஸ் ப்ளஸ் டூவை டெரிவேட் பண்ணணும், அதுதான் இங்கே எழுதியிருக்கேன். இப்போ பாருங்களேன் எக்ஸ் ப்ளஸ் டூ வச்சுட்டு எக்ஸ் ஸ்கொயர் டிஃபரன்ஷியேஷன் டூ எக்ஸ், தென் டூ எக்ஸை டிஃபரன்ஷியேஷன் பண்ணிங்கன்னா டூ, தென் எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் டூ எக்ஸ் அப்படி வச்சுட்டு எக்ஸை டிஃபரன்ஷியேட் பண்ணால் ஒன், டூ டிஃபரன்ஷியேட் பண்ணிங்கன்னா கான்ஸ்டன்ட் ஜீரோ ஆயிரும். கீழே எக்ஸ் ப்ளஸ் டூ ஹோல் ஸ்கொயர் அப்படியே தான் இருக்கும். இதை சிம்பிளை பண்ணுங்கள், இப்போ உள்ள மல்டிபிள் பண்ணுங்கள். ஸோ மல்டிபிள் பண்ண கெட்டி டூ எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் டூ எக்ஸ் ப்ளஸ் ஃபோர் எக்ஸ் மைனஸ் ஃபோர், தென் எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் டூ எக்ஸ் டிவைட் பை எக்ஸ் ப்ளஸ் டூ ஹோல் ஸ்கொயர். ஸோ இதெல்லாமே சிம்பிளி பண்ணிங்கன்னா வி கெட் என்ன கிடைக்கும் அப்படின்னா எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஃபோர் எக்ஸ் மைனஸ் ஃபோர் டிவைட் பை எக்ஸ் ப்ளஸ் டூ த ஹோல் ஸ்கொயர். இதுதான் எஃப் டேஸ் ஆஃப் எக்ஸை நமக்கு கிடைக்கும்ப்பா, ஓகேங்களா? அது சி எப்படின்னு சேஞ்ச் பண்ணிக்கலாம். அப்போ எஃப் டேஸ் ஆஃப் சி இஸ் ஈக்குவல் டு ஜீரோ, அந்த ஃபங்க்ஷனை டோட்டலாக என்ன பண்ணணும், ஜீரோன்னு. அப்போ டினாமேட்டருக்கு இருந்த பக்கம் கிராஸ்னா கிராஸ் ஆச்சுன்னா டோட்டலாக ஜீரோ. நமக்கு என்ன மட்டும் தான் கிடைக்கும் அப்படின்னா சி ஸ்கொயர் ப்ளஸ் ஃபோர் சி மைனஸ் ஃபோர் ஈக்குவல் டு ஜீரோன்னு கிடைக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு குவாட்ரிக் ஈக்குவேஷனாக கிடைச்சிருக்கு.
குவாட்ரிக் ஈக்குவேஷனை சால்வ் பண்ணிங்கன்னா அடுத்த ஃபார்முலா மைனஸ் பி ப்ளஸ் ஆர் மைனஸ் ரூட் ஆஃப் பி ஸ்கொயர் மைனஸ் ஃபோர் ஏசி டிவைட் பை டூ. ஸோ வேறு ஏ வேல்யூஸ் ஒன், பி வேல்யூஸ் ஃபோர், சி வேல்யூஸ் ஃபோர். அப்போ மைனஸ் பி ப்ளஸ் ஆர் மைனஸ் ரூட் ஆஃப் சிக்ஸ்டீன் ப்ளஸ் சிக்ஸ் டிவைட் பை டூ அப்ளை பண்ணிங்கன்னா மைனஸ் ஃபோர் ப்ளஸ் ஆர் மைனஸ் ரூட் ஆஃப் தேர்ட்டி டூன்னு கிடைக்கும்பா. ஸோ தேர்ட்டி டூ தான் நான் சிக்ஸ்டீன் டூன்னு ஸ்ப்ளிட் பண்ணிட்டேன். ஸ்கொயர் ரூட் ஆஃப் சிக்ஸ்டீன் ஃபோர்னு ரைட் பண்ணிக்கலாம். ரிமைனிங் ரூட் டூ. ஸோ டூ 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 காமனாக இருக்கப்போ வெளியே எடுத்து கேன்சல் பண்ணிடுங்க. கேன்சல் பண்ணால் மைனஸ் டூ ப்ளஸ் ஆர் மைனஸ் டூ ரூட் டூன்னு கிடைக்கும். இங்கே கொஞ்சம் நீங்கள் கேர்ஃபுல்லாக கவனிக்கணும். அங்கே பாருங்களேன், சி மைனஸ் டூ ப்ளஸ் டூ ரூட் டூ பிளாங்ஸ் டூ மைனஸ் ஒன் காமா சிக்ஸ். நல்லா பண்ணுற ரெண்டு ரூட் கிடைக்கும்ப்பா, நல்லா கவனிங்க. இங்கே பாருங்களேன், ஃபஸ்ட் ஒன் என்ன கிடைக்கும், மைனஸ் டூ ப்ளஸ் டூ ரூட் டூ. இன்னொன்று என்ன கிடைக்கும், மைனஸ் டூ மைனஸ் டூ ரூட் டூன்னு கிடைக்கும். ஸோ இது நமக்கு எக்ஸிஸ்ட் ஆகாது, ஓகேங்களா? ஏன்னா இது டோட்டல் வேல்யூ மைனஸில் தான் இருக்கும். ஸோ நம்ம எக்ஸிஸ்ட் ஆகிற வேல்யூ பார்த்தீங்கன்னா இந்த வேல்யூ தான் நமக்கு எக்ஸிஸ்ட் ஆகும். ஏன் அப்படின்னா நமக்கு லிமிட் பாருங்கள், மைனஸ் ஒன் டு சிக்ஸ். ஸோ மைனஸ் ஒன் டு சிக்ஸுங்கும்போது பாசிட்டிவ் வேல்யூ எக்ஸிஸ்ட் ஆகும். இந்த இது பார்த்தீங்கன்னா டோட்டலாக நெகட்டிவ் வேல்யூவாக இருக்கும். ஸோ அது எக்ஸிஸ்ட் ஆகாது. அப்போ எழுதும்போது தெளிவாக எடுத்து எழுதுனீங்க. இங்கே பாருங்கள், மைனஸ் டூ ப்ளஸ் டூ ரூட் டூ பிளாங்ஸ் டூ மைனஸ் ஒன் கமா சிக்ஸ். நீங்கள் ப்ளஸ் ஆர் மைனஸோடு ரைட் பண்ணக்கூடாது, அது தப்பு, ஓகேங்களா? ஸோ அது மட்டுமே. அப்போ எட் நாட் எக்ஸ் ஈக்குவல் டு சி எக்ஸாக பார்த்தீங்கன்னா மைனஸ் டூ ப்ளஸ் டூ ரூட்னு எழுதுனா போகுது. இது உங்களுக்கு தேவையில்லை, ஜஸ்ட் நான் வெரிஃபிகேஷன் தான், இது தேவையில்லைப்பா, ஓகேங்களா? தென் தேர்ட் ஒன், எஃப் ஆஃப் எக்ஸ் ஈக்குவல் டு ரூட் எக்ஸ் மைனஸ் எக்ஸ் பை த்ரீ, வேறு எக்ஸ் பிலாங்ஸ் டூ ஜீரோ கமா நைன், ஓகேங்களா? ஸோ இங்கேயும் நீங்கள் செக் பண்ணலாம், ஜீரோவுக்கும் நைனுக்கும் பிட்வீனில் நம்பர் ஏதாவது கொடுத்து செக் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அது வேல்யூ எக்ஸிஸ்ட் ஆகும், ஓகேங்களா? இப்போ எஃப் ஆஃப் எக்ஸ் கண்டினியூஸ் ஆன் க்ளோஸ் இன்டர்வல் ஜீரோ காமா நைன், எஃப் ஆஃப் எக்ஸ் டிஃபரன்சியபிள் ஆன் ஓப்பன் இன்டர்வல் ஜீரோ காமா நைன். எஃப் ஆஃப் அப்ளை பண்ணுங்கள், எஃப் ஆஃப் எங்கிறது ஜீரோ, ரூட் ஜீரோ ஜீரோ, ஜீரோ பை த்ரீ, ஜீரோ பை எனி திங் ஜீரோ, இப்போ டோட்டலாக ஜீரோ ஆயிரும்ப்பா. நைன் அப்ளை பண்ணுங்கள், எஃப் ஆஃப் நைன் அப்ளை பண்ணால் ரூட் நைன் மைனஸ் நைன் பை த்ரீ. ரூட் நைனோட வேல்யூ உங்களுக்கு என்ன கிடைக்கும், த்ரீ. இங்கே கேன்சல் பண்ணாலும் நைன் பை த்ரீ த்ரீ கிடைக்கும், த்ரீ மைனஸ் த்ரீ ஜீரோ. ஸோ இப்போ நமக்கு எஃப் ஆஃப் ஏவும் எஃப் ஆஃப் பியும் ஈக்குவல் ஆகிடுச்சு. ஸோ ரோல்ஸ் தியரம் எக்ஸிஸ்ட். ஸோ அப்போ எஃப் டேஸ் ஆஃப் சி ஜீரோ கண்டுபிடிக்கணும். அப்போ எஃப் ஆஃப் எக்ஸ் இது, இது ஒன்ஸ் டெரிவேட் பண்ணுங்கள். வி நோ வெல் டிஃப்ரென்ஷியேஷன் ஆஃப் ரூட் டேக்ஸ் ஒன் பை டூ ரூட் டேக்ஸ். ஸோ எக்ஸ் டிஃப்ரென்ஷியேட் பண்ண ஒன்று கான்ஸ்டன்ட் த்ரீ அப்படியே தான் இருக்கும். ஸோ அதுக்கு சிக்கு மாற்றினீங்கன்னா ஒன் பை டூ ரூட் சி மைனஸ் ஒன் பை த்ரீ. ஸோ அது ஈக்குவல் ஜீரோ பண்ண அப்படின்னாப்பா ஒன் பை ரூட் டூ சி ஈக்குவல் டு ஒன் பை த்ரீன்னு கிடைக்கும். ஸோ கிராஸ் பண்ணிங்கன்னா த்ரீ இஸ் ஈக்குவல் டு ரூட் சின்னு கிடைக்கும். ஸோ ரூட் இருக்குனால ஸ்கொயர் பண்ணுங்கள். ஸ்கொயர் பண்ணிங்கன்னா இதை ஸ்கொயர் பண்ணால் நமக்கு என்ன கிடச்சிரும், ஃபோர் இன்ட்டு சீன் ஆயிரும், லெஃப்ட் ஹேண்ட் சைடில் நைன் மாறிடும். சி இஸ் ஈக்குவல் டு நைன் பை ஃபோர். அப்போ எக்ஸ் இஸ் ஈக்குவல் டு நைன் பை ஃபோர். கண்டிப்பாக ஜீரோவுக்கும் நைனுக்கும் பிட்வீனில் நைன் பை ஃபோர் எக்ஸிஸ்ட் ஆகும், ஓகேங்களா? அதான் எக்ஸோட வேல்யூ ஃபைன் பண்ணிட்டோம், நைன் பை ஃபோர். ஸோ நான் சொன்னேன்னுங்களா, இங்கே எக்ஸ்ட்ரா நான் ஒய் கண்டுபிடிக்கிறதுக்கு ஒர்க் அவுட் பண்ணியிருப்பேன், இது தேவையில்லை. ஏன்னா அது எக்ஸ் நைன் பை ஃபோர்னா ஒய் என்ன அப்படின்னு ஃபைன் பண்ணியிருப்போம். நீங்கள் எக்ஸோட ஸ்டாப் பண்ணிக்கணும், எனஃப், ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட்டு ஒரு எக்ஸாம்பிள் சம் இருக்கும்ப்பா. த்ரூ யூஸிங் த ரோல்ஸ் தியரம் தட் பிட்வீன் எனி டூ டிஸ்டிங்க்ட் ரியல் ஜீரோ ஆஃப் த பாலினாமியல், அதாவது பாலினாமியல் ஏஎன் எக்ஸ்போரியன் ப்ளஸ் ஏஎன் மைனஸ் ஒன் எக்ஸ்போரியன் மைனஸ் ஒன் ப்ளஸ் டூ அப் டு எக்ஸெட்ரா ஏ ஒன் எக்ஸ் ப்ளஸ் ஏ நாட், தேர் இஸ் ஜீரோ ஆஃப் த பாலினாமியல் என் இன்ட்டு ஏ பவர் எக்ஸ் என் இன்ட்டு ஏ எக்ஸ்போர் என் மைனஸ் ஒன் என் மைனஸ் ஒன் இன்ட்டு ஏ என் மைனஸ் ஒன் எக்ஸ்போர் என் மைனஸ் டூ அப் டு எக்ஸெட்ரா ஏ ஒன். என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ரோல்ஸ் தியரத்தை யூஸ் பண்ணி என்ன சொல்கிறாங்கன்னா, பிட்வீன் எனி டூ டிஸ்டிங் ரியல் ஜீரோ, அதாவது யூசிங் ரோல்ஸ் தியரம் தட் பிட்வீன் எனி டூ டிஸ்டிங்ஸ் ரியல் ஜீரோ ஆஃப் த பாலினாமியல், இந்த பாலினாமியல் ஈக்குவேஷன் இருக்கு இல்லைங்களா, இதோட ஜீரோஸ், சரிங்களா? அதாவது ஏ டு பி தியரம் பிட்வீன் எனி டூ டிஸ்டிங்ஸ் ரியல் ஜீரோஸ் இருக்குங்களா, அந்த ஜீரோஸ் ரெண்டு ஜீரோஸ் கிடைக்கும். அது என்ன சொல்கிறாங்கன்னா, தேர் இஸ் ஜீரோ ஆஃப் த பாலினாமியல், அதாவது இந்த ஜீரோஸ் வந்து இந்த பாலினாமியலுக்கும் நமக்கு என்னவாக இருக்கும் அப்படின்னா ஜீரோஸாக இருக்கும் அப்படின்னு ப்ரூவ் பண்ண சொல்கிறாங்க, ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பாலினாமியல் ஈக்குவேஷன்ஸ் இருக்கிற ஜீரோஸு இதுக்கும் நம்ம ஜீரோஸாக எக்ஸிஸ்ட் ஆகும் அப்படின்னு ப்ரூவ் பண்ண சொல்கிறாங்க. இப்போ கவனிக்கலாம், எக்ஸ்பிளைன் பண்ணும்போது புரியும். ஒரு பி ஆஃப் எக்ஸ் அப்படிங்கிற ஒரு பாலினாமியல் ஈக்குவேஷன் எடுத்துட்டோம், சரிங்களா? நான் என்ன சொல்லியிருக்கேன்,
எனி டிஸ்டிங் டூ ரியல் ரூட்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த டூ ரூட்ஸ் எனக்கு தெரியாது, ஆல்ஃபா பீட்டா, அதை தான் நாங்கள் எடுத்திருக்கேன். ஆல்ஃபா பீட்டா வித டூ ஜீரோஸ் ஆஃப் த பாலினாமியல் அப்படின்னு எடுத்துட்டோம். இப்போ யூசிங் ரோல்ஸ் தியரம், அப்போ கண்டிப்பாக நமக்கு என்ன சொல்லலாம் அப்படின்னா, பி ஆஃப் எக்ஸ் இஸ் கண்டினியூஸ் ஆன் க்ளோஸ் இன்டர்வல். ஸோ இப்போ ரோல்ஸ் தியரம் அப்படின்னாவே நமக்கு என்ன இருக்கும் அப்படின்னா, கண்டினியூஸாக இருக்கும், அடுத்து என்னவாக இருக்கும், டிஃப்ரென்ஷியலாக இருக்கும். ஸோ இப்போ ரெண்டுமே இருக்கும், அதாவது ரெண்டு ரூ அவன் தான் சொல்லிட்டாங்க ஜீரோஸ்ன்னு சொல்லிட்டாங்க. அப்போ ஜீரோஸ் அப்படின்னாவே நம்மளுக்கு ஈக்குவல் ஜீரோ வரும். நான் சொல்கிறது புரியுங்களா? ஜீரோஸ் அப்படின்னாவே நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா ஈக்குவல் ஜீரோ. இப்போ பி ஆஃப் ஆல்ஃபா போட்டாலும் ஜீரோ தான் கிடைக்கும், பி ஆஃப் பீட்டாவை போட்டாலும் ஜீரோ தான் கிடைக்கும். அப்போ பி ஆஃப் ஆல்ஃபாவும் பி ஆஃப் பீட்டாவும் எப்படி இருக்கும்? கண்டிப்பாக ஈக்குவலாக தான் இருக்கும். ஸோ அப்போ ரெண்டுமே ஈக்குவலாக இருக்கும்போது ரோல் சீரம் எக்ஸிஸ்ட் ஆகும். ஸோ அப்போ இந்த பி ஆஃப் எக்ஸ்ன்னு இருக்கு இல்லையா, இந்த பி ஆஃப் எக்ஸ் நம்ம என்ன பண்ணணும், பி டேஸ் ஆஃப் எக்ஸ் ஃபைன் பண்ணணும். பி டேஸ் ஆஃப் எக்ஸ் ஃபைன் பண்ணிவிட்டு அது ஈக்குவல் ஜீரோ பண்ணோம் அப்படின்னா நமக்கு ஒரு பாயிண்ட் எக்ஸிஸ்ட் ஆகும். ஸோ அந்த பாயிண்ட் தான் என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்னா காமா அப்படின்னு எடுத்துக்கிட்டேன். அதை தான் இங்கே சொல்லியிருக்கேன். என்னென்னு சொல்லியிருக்கேன், பி டேஸ் ஆஃப் காமா ஈக்குவல் டு ஜீரோ. ஸோ அப்போ பி ஆஃப் காமா ஆல்சோ இங்கே பாருங்களேன், அதை டிஃபரன்ஷியேட் இப்போ பாருங்கள், இதை நம்ம என்ன பண்ணணும், பி ஆஃப் எக்ஸை டிஃபரன்ஷியேட் பண்ணுமா, அதை டிஃபரன்ஷியேட் பண்ணிக்காங்கன்னு சொல்லிட்டேன். கவனிங்க, இந்த பி ஆஃப் எக்ஸை டிஃப்ரென்ஷியேட் பண்ணுங்களேன், ஏஇன் ஈஸியாக கான்ஸ்டன்ட் அப்படியே வச்சுருங்க. எக்ஸ் பவர் என்ன டிஃப்ரென்ஷியேட் பண்ணிங்கன்னா வாட் வி கேட், என் இன்ட்டு எக்ஸ் பவர் என் மைனஸ் ஒன். ஸோ அதை தான் இங்கே எழுதியிருக்கேன் பாருங்களேன், என் இன்ட்டு எக்ஸ் பவர் என் மைனஸ் ஒன். அடுத்து ஏஎன் மைனஸ் ஒன், அது கான்ஸ்டன்ட் அப்படியே விட்டுருங்க. இதை டிஃப்ரென்ஷியேட் பண்ணுங்கள், என் மைனஸ் ஒன் இன்ட்டு எக்ஸ் பவர் என் மைனஸ் டூ. இது டிஃப்ரென்ஷியேட் பண்ணால் எக்ஸை டிஃப்ரென்ஷியேட் பண்ணால் ஏ ஒன். ஸோ இதுதான் என்ன அப்படின்னா பி டேஸ் ஆஃப் எக்ஸ், தட் மீன் பி டேஸ் ஆஃப் எக்ஸ். இங்கே ஃபங்க்ஷனை நம்ம என்ன பண்ணுறோம், டிஃப்ரென்ஷியேட் பண்ணிட்டோம், இது ஈக்குவல் ஜீரோ பண்ணுறோம். இது ஈக்குவல் ஜீரோ பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா ரெண்டு பாயிண்ட் எக்ஸிஸ்ட் ஆகும். கண்டிப்பாக இந்த ஆல்ஃபா பீட்டாக்குள்ள தான் என்ன பாயிண்ட் இருக்கும் அப்படின்னா காமாங்கிற பாயிண்ட் இருக்கும் கண்டிப்பாக. ஏன் அப்படின்னா இங்கே ஆல்ஃபா பீட்டாங்கிறது க்ளோஸ் இன்டர்வலுக்குள்ள தான் நான் என்ன சொல்லியிருக்கேன், ஒரு பாயிண்ட் எக்ஸிஸ்ட் ஆகும். அந்த பாயிண்ட் எந்த பாயிண்ட்னா காமாங்கிற பாயிண்ட். ஸோ அந்த காமா பாயிண்ட் கண்டிப்பாக இதுக்குள்ளே தான் எக்ஸிஸ்ட் ஆகும். ஏன் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா ஆல்ஃபா பீட்டாவை தான் இதுக்கு என்ன அதுக்கு எதோட இதுக்குன்னு சொல்லிட்டேன்னா இதுக்கு ரூட்ஸுன்னு சொல்லிட்டோம். ஆல்ஃபா பீட்டா அந்த பாலினாமியல் ஃபங்க்ஷனுக்கு ஜீரோஸ்ன்னு சொல்லிட்டோம். அடுத்து என்ன, தேர் இஸ் ஜீரோ ஆஃப் த பாலினாமியல். அப்போ கண்டிப்பாக இதுக்கு ஜீரோஸாக இருந்துச்சு அப்படின்னா இதுக்கும் கண்டிப்பாக என்னவாக தான் இருக்கும் அப்படின்னா அது ஒரு ஜீரோஸாக தான் இருக்கும். ஏன் அப்படின்னா இந்த ரெண்டு பாயிண்ட்டுக்கு பிட்வீனில் தான் கண்டிப்பாக அது எக்ஸிஸ்ட் ஆகும். ஸோ இப்போ பி ஆஃப் காமா வந்து கண்டிப்பாக இந்த பாலினாமியல் ஈக்குவேஷனுக்கு ஒரு ஜீரோஸாக தான் இருக்கும் அப்படின்னு ப்ரூவ் பண்ணுறோம். இப்போ இது உங்களுக்கு தியரிட்டிக்கலாக சொல்லும்போது கொஞ்சம் கன்ஃபியூஸாக இருக்கும். இப்போ பாருங்களேன், ஒரு சம்மா பார்க்கும்போது உங்களுக்கு கண்டிப்பாக நல்லா புரியும். இதே தான் சம்மா சொல்லியிருக்காங்க, கவனிங்க. ப்ரூவ் தட் ஜீரோஸ் ஆஃப் த பாலினாமியல், இந்த சம்மா நல்லா கவனிச்சிங்க. டூ எக்ஸ் கியூப் மைனஸ் நைன் எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் லெவன் எக்ஸ் ப்ளஸ் டுவெல் இந்த இன்ட்ரவல் 2,7, அதை சொல்லிட்டாங்க. ப்ரூவ் தட் த தேர் இஸ் ஜீரோஸ் ஆஃப் த பாலினாமியல் இந்த இன்ட்ரவல் 2,7 அப்படிங்கிற இன்ட்ரவலில் பாலினா ஜீரோஸ் இருக்குது. கிவன் தட், அதான் சொல்லிட்டாங்க, 2 and 7 ஆர் த ஜீரோஸ் ஆஃப் த பாலினாமியல், ஜீரோஸ் ஆஃப் த பாலினாமியல் எக்ஸ் பவர் 4 மைனஸ் எக்ஸ் க்யூப் மைனஸ் செவன் எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் 24x ப்ளஸ் 28. ப்ரூவ் தட் ஜீரோஸ் ஆஃப் த பாலினாமியல், அதாவது ஃபஸ்ட்டு பாலினாமியல் ஈக்குவேஷனுக்கு 2,7 இன்டர்வல் 2,7 கிவன் தட் 2 and 7 ஆர் ஜீரோஸ் ஆஃப் த பாலினாமியல் எக்ஸ் பவர் 4 மைனஸ் 6x க்யூப் மைனஸ் 11x ஸ்கொயர் ப்ளஸ் 24x ப்ளஸ் 28க்கு கண்டிப்பாக என்னவாக இருக்கும் அப்படின்னா ஜீரோஸாக இருக்கும் அப்படின்னு ப்ரூவ் பண்ண சொல்கிறாங்க. லிசன், இப்போ ஃபஸ்ட் என்ன பண்ணுறோம், இந்த ஈக்குவேஷன் எடுத்துக்கிறோம் சரிங்களா. எக்ஸ் பவர் 4, எக்ஸ் பவர் 4 எடுத்து கண்டிப்பாக 2,7. ஸோ இப்போ இதில் பாலினாமியல் ஈக்குவேஷன் அப்படின்னாவே உங்களுக்கு கண்டிப்பாக கண்டினியூஸாக தான்ப்பா இருக்கும். இன்னும் 2,7க்கு எந்த பாயிண்டாலும் அப்ளை பண்ணுங்கள் ஜீரோ வராது. இப்போ கண்டினியூஸாக இருக்கும், டிஃப்ரென்சிபிளாக இருக்கும். இப்போ எஃப் ஆஃப் ஏ உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு, எஃப் ஆஃப் பியும் தெரிஞ்சிருச்சு. கண்டிப்பாக நம்மளுக்கு என்னவாக இருக்குன்னா எஃப் ஆஃப் ஏவும் எஃப் ஆஃப் பியும் ஈக்குவலாக இருக்குது, கண்டிப்பாக ரோல்ஸ் தியரம் எக்ஸிஸ்ட் ஆகும். இப்போ சொல்ல வரோம், புரியும் பாருங்கள். இப்போ ரோல்ஸ் தியரம் எக்ஸிஸ்ட் ஆச்சு அப்படின்னாவே உங்களுக்கு என்னவாக இருக்கணும் அப்படின்னா எஃப் டேஸ் ஆஃப் சி ஃபைன் பண்ணுமா. ஸோ எஃப் டேஸ் ஆஃப் சி ஃபைன் பண்ணிட்டோம், எஃப் டேஸ் ஆஃப் சி ஃபைன் பண்ணி பாருங்கள், ஈக்குவல் டு ஜீரோ பண்ணணும். எஃப் டேஸ் ஆஃப் சி நமக்கு என்ன கிடைச்சிருக்கு பாருங்கள், 4c cube minus 12c square minus 22c plus 24, அதாவது 4x cube, c க்கு மாற்றுறது மாதிரி 4x cube-னு வச்சுக்கலாம் சரிங்களா. இதை டிவைட் பண்ணி பாருங்களேன், 2 ஆல் டிவைட் பண்ணுங்கள், 2 ஆல் டிவைட் பண்ணால் உங்களுக்கு என்ன கிடைக்கிது பாருங்கள்,
டூவால் டிவைட் பண்ணிட்டீங்களா, டிவைட் பண்ணிங்கன்னா 2c³ - 6c² - 11c + 2z = 0. இப்போ நம்ம என்ன பண்ணணும், f'c 0, இதுக்கு நமக்கு என்ன பண்ணணும், ஒரு சிங்கிற பாயிண்ட் எக்ஸிஸ்ட் ஆகும். அந்த பாயிண்ட் தான் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஹேன்ஸ் த தேர் இஸ் ஜீரோஸ் ஆஃப் த எபோ பாலினாமியல் லைஸ் இன் த கிவன் இன்டர்வெல் 2, 7 தான் எக்ஸிஸ்ட் ஆகும். அதாவது இந்த 2-க்கும் 7-க்கும் நடுவில் தான் இந்த ஒரு ஜீரோஸ் ஆஃப் த பாலினாமியல் எக்ஸிஸ்ட் ஆகும் அப்படிங்கிறாங்க. கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணி பாருங்களேன் என்ன அப்படின்னா, எஃப் ஆஃப் இந்த 2 கொண்டு போய் கொடுத்து பாருங்கள். இதை நான் இந்த இந்த பாலினாமியல் ஈக்குவேஷனை கியூ ஆஃப் எக்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிறேன். ஜஸ்ட்டு கியூ ஆஃப் எக்ஸ்னு எடுத்து நான் இந்த இடத்துல இந்த 2 சப்ஸ்டிட் பண்ணி பார்க்குறேன். கியூ ஆஃப் 2 சப்ஸ்டிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஒரு வேல்யூ கிடைக்கும். சரிங்களா, ஐ திங்க் அது கிரேட்டர் தான் நினைக்கிறேன். நான் ஒர்க் அவுட் பண்ணல, ஒரு வேல்யூ கிடச்சிருக்கு. கண்டிப்பாக ஒரு வேல்யூ பாசிட்டிவாக இருக்கும். இன்னொரு வேல்யூ Q(7) ஒர்க் அவுட் பண்ணிங்கன்னா அந்த வேல்யூ என்னவாக இருக்கும், நெகட்டிவாக இருக்கும். சரிங்களா, அப்போ கண்டிப்பாக ஒரு வேல்யூ பாசிட்டிவ் ஒரு வேல்யூ நெகட்டிவாக இருக்குது. அப்போ இந்த வேல்யூ நடுவில் தான், இதுக்கு ரெண்டுக்கும் நடுவில் தான் ஒரு வேல்யூ எக்ஸிஸ்ட் ஆகும். இப்போ 2, 7 நடுவில் ஒரு வேல்யூ கொடுத்து எடுத்து சப்ஸ்டிட் பண்ணிங்கன்னா தான் ஒரு வேல்யூ இதுக்குள்ளே கண்டிப்பாக என்னவாக இருக்கும், எக்ஸிஸ்ட் ஆகும். ஏன் அப்படின்னா, நம்ம தான் சொல்லிட்டோம் 2 and 7 தான் ஜீரோஸ் ஆஃப் த பாலினாமியல்னு சொல்லிட்டோம். அப்போ கண்டிப்பாக இது ரெண்டுக்கும் நடுவில் தான் ஒரு வேல்யூ எக்ஸிஸ்ட் ஆகும். ஒன்ஸ் அகைன் நல்லா கவனிங்க, ப்ரூவ் தட் த ஜீரோஸ் ஆஃப் த பாலினாமியல், மேலே ஒரு பாலினாமியல் ஈக்குவேஷன் கொடுத்துட்டாங்க, இன்டர்வல் அதோட இன்டர்வல் கொடுத்துட்டாங்க 2, 7. ப்ரூவ் தட் ஜீரோஸ் ஆஃப் த பாலினாமியல் த இன்டர்வல் 2, 7, கிவன் தட் 2 and 7 ஆர் ஜீரோஸ் ஆஃப் த பாலினாமியல். ஸோ அப்போ இந்த பாலினாமியல் ஈக்குவேஷனை எடுத்து நம்ம ஒர்க் அவுட் பண்ணியிருக்கோம். என்ன இன்டர்வல் அப்படின்னா 2, 7 அப்படி இன்டர்வல் எடுத்து ஒர்க் அவுட் பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்கு வர ஒரு சி வேல்யூ கண்டிப்பாக எதில் தான் எக்ஸிஸ்ட் ஆகும் அப்படின்னா, இந்த 2, 7 நடுவில் தான் எக்ஸிஸ்ட் ஆகும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா, அதுதாங்க தியரிக்கல் பார்ட்டாக பார்த்தோம். ஓகேங்களா, ஸோ இது வரைக்கும் ரோல்ஸ் தியரம் எனஃப். ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீன் வேல்யூ தியரம். ஸோ மீன் வேல்யூ தியரம் அப்படின்னு பார்ப்போம். ஸோ இதுக்கு ரோல்ஸ் தியரத்தில் பாருங்கள், மீதி ரிமீனிங் சம்னு ஹோம்ஒர்க் கொடுத்துட்டேன். 7.19, 7.20, 7.21, 7.22 இது எல்லாமே உங்களுக்கு ஹோம்ஒர்க். ஏன்னா இது எல்லாமே சேம் எஸ் நம்ம எக்ஸசைஸ் மாதிரியாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா லெக்ரான்ஸ் மீன் வேல்யூ தியரம். ஸோ ரோல்ஸ் தியரம் பார்த்த மாதிரி இப்போ லெக்ரான்ஜ் மீன் வேல்யூ தியரம், தட் மீன் மீன் வேல்யூ தியரம்னு சொல்லுவாங்க. f(x) பி கண்டினியூஸ் இன் க்ளோஸ் இன்டர்வல் a, b அண்ட் டிஃபரன்சிபிள் இந்த ஓப்பன் இன்டர்வல் a, b, வேர் f(a, f(b) ஆர் நாட் நெசசரி ஆர் ஈக்குவல். ஓகேங்களா, தென் தேர் எக்ஸிஸ்ட் அட்லீஸ்ட் ஒன் பாயிண்ட் சி பிலாங்ஸ் டு a, b சச் தட் f'c இஸ் ஈக்குவல் டு f(b - f(a) டிவைடட் பை b - a. அதாவது இது தியரிட்டிக்கல் பார்ட்டாக சொல்லணும் அப்படின்னாப்பா இப்படி போடலாம், சொல்லலாம். ஸோ இப்போ ஒரு பாயிண்ட் இருக்குது, இதானே சொன்னலைங்களா, இது ஏ இது பி. இந்த பாயிண்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம f(b), இந்த பாயிண்ட்டை பார்த்தீங்கன்னா நம்ம f(a) அப்படின்னு சொல்லலாம்ப்பா. ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு டேஞ்சன் ட்ராப் பண்ணுறீங்க, எனி ஒன் பாயிண்டில் டச் ஆகிட்டு போகும். இந்த இது பாயிண்ட்டு தான் சி. ஸோ இதை நம்ம என்ன சொல்லலாம், f'c ஈக்குவல் டு 0 அப்போ தான் இந்த டேஞ்சன் பேரலல் டு எக்ஸ் ஆக்சிஸ். இப்போ பாருங்கள் இந்த ஏ பி சொன்ன இல்லைங்களா, ஒன் செகண்ட் நான் செகண்ட் நல்லா போடுறேன். இப்போ அது பாருங்கள் இப்படி இருக்குது, இது ஏ இது பி. ஸோ இந்த பிங்கிற பாயிண்ட் இந்த லென்த் இருக்கு இல்லைங்களா, இதுவும் இந்த டேஞ்சன் அதை தான் சொல்லியிருப்போம். இது டேஞ்சன் அப்படின்னு சொல்லுவோம், இது சீக்கன் சொல்லுவோம். இந்த டேஞ்சன் இந்த சீக்குளும் எப்படி இருக்கும் அப்படின்னா பேரலாக இருக்கும். இந்த டேஞ்சனும் சீக்குளும் எப்படி இருக்கும், பேரலாக இருக்கும். ஸோ அப்போ இந்த டேஞ்சன் f'c இஸ் ஈக்குவல் டு இந்த சீக்கன் இருக்கு இல்லைங்களா, சீக்கன் என்னது f(a) - f(b). அப்போ நம்ம இந்த சீக்கிரோட டிஸ்டன்ஸ் கண்டுபிடிக்கணும், f(b - f(a) டிவைடட் பை நம்ம என்ன சொல்லலாம் b - a. இந்த சீக்கண்ட் வந்து எதுக்கு ஈக்குவலாக இருக்கும்னா இந்த டேஞ்சனுக்கு ஈக்குவலாக இருக்கும். ஸோ அதை தான் இங்கே சொல்லியிருக்கோம், இந்த டேஞ்சன் f'c ஈக்குவல் டு f(b - f(a) டிவைடட் பை b - a. இந்த டேஞ்சன் இந்த சீக்கண்டுக்கு ஈக்குவலாக இருக்கும் அப்படிங்கிறத அங்கே சொல்லியிருக்கோம். ஸோ மீன் வேல்யூ தீரும் அப்படின்னா என்னென்ன எக்ஸிஸ்ட் ஆகும்னா, அந்த ரோல்ஸ் தீரம் கண்ட்ரோல் கான்செப்ட் அப்படியேப்பா, f(x) இஸ் கண்டினியூஸ் ஆன் க்ளோஸ் இன்டர்வல் a, b ஃபஸ்ட் பாயிண்ட், தென் f(x) டிஃபரன்சிபிள் ஆன் த ஓப்பன் இன்டர்வல் a, b செகண்ட் பாயிண்ட். ஸோ அங்கே இந்த ரோல்ஸ் தீரத்தில் இந்த ரெண்டு சேம் பாயிண்ட் ஓகே. தென் தேர்ட் ஒன் பாயிண்ட் என்ன அப்படின்னா f(a) f(b) இங்கே பாருங்கள் f(a) f(b) நாட் நெசசரி ஈக்குவல், ஈக்குவலாக இல்லைனாலும் நமக்கு எக்ஸிஸ்ட் ஆகும்.
ஓகேங்களா. அப்போ எஃப்ஆஃப் ஏவும் எஃப்ஆஃப் பியும் ஈக்குவலாக இருக்கணுங்கிற நெசசரி கிடையாது. ஆனால் ரோல்ஸ் தீரத்தில் சுட் பி ஈக்குவல். லெக்ரான்ஜ் தீரத்தில் எஃப்ஆஃப் ஏவும் எஃப்ஆஃப் பியும் ஈக்குவலாக இருக்கணுங்கிற நெசசரி கிடையாது. இது தேர்ட் பாயிண்ட். ஸோ அப்போ மேலே இருக்கிற ரெண்டு எக்ஸிஸ்ட் ஆனவே போதும். அப்படி இருந்துச்சுன்னா அதே கண்டிஷன் தான். என்ன அப்படின்னா தேர் அட்லீஸ்ட் சிங்கிற பாயிண்ட் எக்ஸிஸ்ட் ஆகும். எங்கே எக்ஸிஸ்ட் ஆகும்? அதே ஓப்பன் இன்டர்வல் ஏகமா பியில் ஒரு பாயிண்ட் எக்ஸிஸ்ட் ஆகும். எப்போ அப்படின்னா எஃப் டேஸ் ஆஃப் சி இஸ் ஈக்குவல் டு எஃப் ஆஃப் பி மைனஸ் எஃப் ஆஃப் ஏ டிவைடட் பை பி மைனஸ் ஏ. ஓகேங்களா. நல்லா ஒன் செகண்ட் சொல்கிறேன் கவனிங்க. இது ரோல்ஸ் தியரம் வச்சுக்கலாம், இது லெக்ரான்ஜ். ரெண்டுக்கு வேரியேஷன் பார்க்கலாம். இங்கேயும் ஃபஸ்ட்டு க்ளோஸ் இன்டர்வல் ஏகமா பியில் கண்டினியூஸாக இருக்கணும். ஸோ இங்கேயும் க்ளோஸ் இன்டர்வல் ஏகமா பியில் கண்டினியூஸாக இருக்கணும். நெக்ஸ்ட்டு ஓப்பன் இன்டர்வல் ஏகமா பியில் டிஃப்ரென்சிபிளாக இருக்கணும். இங்கே ஓப்பன் கமா ஏ ஓப்பன் இன்டர்வல் ஏகமா பியில் டிஃப்ரென்சிபிளாக இருக்கணும். இங்கே எஃப் ஆஃப் ஏ ஈக்குவல் டு எஃப் ஆஃப் பியாக இருக்கணும். இங்கே எஃப் ஆஃப் ஏ எஃப் ஆஃப் பியும் ஈக்குவலாக இருக்கணும் அவசியம் கிடையாது, சரிங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பாயிண்ட் எக்ஸிஸ்ட் ஆகும். என்ன பாயிண்ட் அப்படின்னா எஃப் டேஸ் ஆஃப் சி இஸ் ஈக்குவல் டு ஜீரோ அப்படிங்கும் போது சி பிலாங்ஸ் டு ஓப்பன் இன்டர்வல் ஏ காமா பி. இங்கே பார்த்தீங்கன்னா எஃப் டேஸ் ஆஃப் சி இஸ் ஈக்குவல் டு எஃப் ஆஃப் பி மைனஸ் எஃப் ஆஃப் ஏ டிவைட் பை பி மைனஸ் ஏ அப்படிங்கும் போது ஒரு பாயிண்ட் எக்ஸிஸ்ட் ஆகும் ஏ காமா பி. ஓகேங்களா. ஸோ அதுதான் அப்புறம் ரோல்ஸ் தியரம், அதாவது மீன் வேல்யூ தியரம் அப்படின்னா அந்த மூணு கண்டிஷன் எக்ஸிஸ்ட் ஆகும். ஸோ ஃபஸ்ட் ஒன் கவனிங்க, எக்ஸ்பிளைன் ஒய் லெக்ரான்ஜ் மீன் வேலை தியரம் இஸ் நாட் அப்ளிகபிள் ஃபார் த ஃபாலோவிங் ஃபங்க்ஷன். அந்த ரோல்ஸுக்கு சொன்னோம் இல்லையா ஏன் அப்ளிகபிள் ஆகலை, அதே மாதிரி லெக்ரான்ஜுக்கும் ஃபஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ எஃப் ஆஃப் எக்ஸ் ஈக்குவல் டு எக்ஸ் ப்ளஸ் ஒன் டிவைடட் பை எக்ஸ் வேர் எக்ஸ் பிலாங்ஸ் டு மைனஸ் ஒன் டூ. ஓகேங்களா. மைனஸ் ஒன்னுக்கும் டூக்கும் நடுவில் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ இதே தான் டினாமினேட்டர் ஃபங்க்ஷன் வந்துச்சுனா நீங்கள் பாருங்களேன், மைனஸ் ஒன் டூ க்ளோஸ் இன்டர்வல்னாவே என் பாயிண்ட் எடுத்துக்கலாம், பிட்வீன் பாயிண்ட் எடுத்துக்கலாம், மைனஸ் ஒன்னுக்கும் டூக்கும் நடுவில். ஓகேங்களா. அப்போ ஜீரோ எடுத்து அப்ளை பண்ணி பாருங்களேன், ஜீரோ கொடுத்தீங்கன்னா ஜீரோ ப்ளஸ் ஒன் டிவைடட் பை ஜீரோ, அப்போ ஒன் பை ஜீரோ என்ன கிடச்சிரும், இன்ஃபினைட் கிடச்சிரும். இப்போ இன்ஃபினைட்டு கிடச்சிதுனா கண்டிப்பாக அது என்னவாக இருக்காது, கண்டினியூஸாக இருக்காது. ஸோ அப்போ அதை தான் இங்கே சொல்லியிருக்கேன், ஒர்க் அவுட் பண்ணி எஃப் ஆஃப் எக்ஸ் இஸ் டிஸ்கண்டினியூவஸ். இப்போ இன்ஃபினைட் கிடச்சிருச்சு, அப்போ லெக்ரான்ஜ் மீன் வேலை தேர்ம் இஸ் நாட் அப்ளிகபிள். ஆனால் கண்டினியூஸாக இல்லைனாவே அப்ளிகபிள் பண்ண முடியாது. ஓகே. நெக்ஸ்ட் எஃப் ஆஃப் எக்ஸ் ஈக்குவல் டு மாடலஸ் ஆஃப் த்ரீ எக்ஸ் ப்ளஸ் ஒன் வேர் எக்ஸ் பிலாங்ஸ் டு மைனஸ் ஒன் காமா த்ரீ, மைனஸ் ஒன் காமா த்ரீ அப்படின்னு கொடுத்துருந்தோம். ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கப்பான், நீங்கள் ரெண்டு தெளிவாக கவனிக்கணும். ரோல்ஸ் தீரத்தில் மாடலஸ் ஃபங்க்ஷனும் லெக்ரான்ஜில் மாட் ஃபங்க்ஷனும் வந்துருந்துச்சுன்னா ரெண்டையும் கம்பேர் பண்ணுங்க. அதாவது ரோல்ஸில் மாட் ஃபங்க்ஷன் வந்துச்சு அப்படின்னா அது என்னவாக இருக்கும் அப்படின்னா நாட் கண்டினியூஸாக இருந்திருக்கும், சரிங்களா. அங்கே ஒரு சம் பார்த்தோம். இங்கே லெக்ரான்ஜில் வரும்போது என்னவாக இருக்கும் அப்படின்னா நாட் டிஃப்ரென்ஷியபிளாக இருக்கும். ஸோ இந்த அதை தான் பார்க்குறோம். இப்போ பாருங்களேன், இந்த சம்மை நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணால் எக்ஸ்பிளைன் பண்ணால் நாங்கள் கொஞ்சம் பெருசாக போக ரொம்ப எக்ஸ்பிளைன் பண்ணலாம். இது சிம்பிளாக கான்செப்ட் புரிஞ்சுங்க, லெவன்த்தில் படித்த கான்செப்ட் வச்சு சொல்லிடுறோம். மாட்லஸ் ஃபங்க்ஷன் மைனஸ் ஒன்றுக்கும் த்ரீக்கு நடுவில் நீங்கள் எந்த வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ணி பாருங்கப்பா, உங்களுக்கு வேல்யூ எக்ஸிஸ்ட் ஆகும். அடுத்தது பாருங்களேன், எஃப் ஆஃப் எக்ஸ் இஸ் நாட் டிஃப்ரென்ஷியபிள். இதுக்கு முன்னாடி சம்ஸ் எல்லாமே நம்ம கண்டினியூஸாக இருந்துச்சு அப்படின்னாவே டிஃப்ரென்ஷியபிள் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டுருந்தோம். ஆனால் இதுக்கு நம்ம மாட்லஸ் ஃபங்க்ஷனாக இருக்கும்போது செக் பண்ணணும், மாட்லஸ் ஃபங்க்ஷனாக இருக்கும்போது டிஃப்ரென்ஷியபிளாக இருக்குமா. லெவன்த்தில் நீங்கள் டிஃப்ரென்ஷியபிலிட்டியில் செக் பண்ணியிருப்பீங்க. அதாவது இது மாட்லஸ் ஃபங்க்ஷன், தட் மீன்ஸ் சார்ஃபெஜ் சார்ஃபெஜ் கிடைச்சதுனாவே அந்த கவ் கண்டிப்பாக என்னவா இருக்காது அப்படின்னா நாட் டிஃப்ரென்ஷியபிள் அப்படின்னு சொல்லியிருப்பீங்க, நாட் டிஃப்ரென்ஷியபிள். இப்போ இது கஸ்ப் அப்படின்னு கூட ஒரு கவ் படிச்சிருப்பீங்க, சரிங்களா. இந்த பாயிண்டில் என்னவா இருக்காதுன்னா டிஃப்ரென்ஷியபிளாக இருக்காது அப்படின்னு சொல்லியிருப்போம். இங்கே பாருங்களேன், அதை தான் சொல்ல வரும். இப்போ மாட்லஸ் ஆஃப் த்ரீ எக்ஸ் ப்ளஸ் ஒன், அப்போ த்ரீ எக்ஸ் ப்ளஸ் ஒன் ஈக்குவல் டு ஜீரோ, அப்போ த்ரீ எக்ஸ் ஈக்குவல் டு மைனஸ் ஒன், எக்ஸ் இஸ் ஈக்குவல் டு மைனஸ் ஒன் பை த்ரீ. அதாவது எக்ஸ் இஸ் ஈக்குவல் டு மைனஸ் ஒன் பை த்ரீங்கிற இடத்துல என்னவாக இருக்காதுன்னா இது டிஃப்ரென்ஷியபிளாக இருக்காது. இப்போ கிராஃப் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு த்ரீ எக்ஸ் ப்ளஸ் ஒன்றுங்களா, த்ரீ எக்ஸ் ப்ளஸ் ஒன்னா ரைட் ஹேண்ட் சைடில் இருக்கு. உங்களுக்கு அந்த கிராஃப் லெவன்த்துலேயே பார்த்துருப்போம், லெஃப்ட்டு ரைட்டு அப் டவுன் வச்சுலாம் ஒர்க் அவுட் பண்ணியிருப்பீங்க. ப்ளஸ் ஒன் அப்படின்னாவே நமக்கு என்ன கிடச்சிருக்கும் அப்படின்னா நெகட்டிவ் சைடு போயிருக்கும், மைனஸ் ஒன் பை த்ரீ. ரஃபாக ஒர்க் அவுட் பண்ணுறேன், இப்படி கிடைக்கும், இதோட கிராஃப் இப்படி தான் கிடைக்கும். இந்த இடத்துல சார்ஃபெஜ் கிடச்சிதுனாவே அது கண்டிப்பாக என்னவாக இருக்காதுன்னா டிஃப்ரென்ஷியபிளாக இருக்காது.
ஓகேங்களா. ஸோ அதை தான் நம்ம என்ன சொல்லிடுறோம், சிம்பிளாக என்ன சொல்லிடுறோம்னா மாட்லஸ் ஃபங்க்ஷன் இது என்னவாக இருக்காது அப்படின்னா டிஃப்ரென்ஷியபிளாக இருக்காது. மாட்லஸ் ஃபங்க்ஷன் வந்துச்சுனாவே மேக்ஸிமம் அது என்னவாக இருக்காதுன்னா ஷார்ப் எட்ஜ் இருக்கோ அது டிஃப்ரென்ஷியபிளாக இருக்காது. அது எந்த பாயிண்டில் டிஃப்ரென்ஷியபிளாக இருக்காது அப்படின்னா இது இங்கே ஜீரோ கிக் அவுட் பண்ணிங்கன்னா தெரிஞ்சு போயிடும். -1/3 பாயிண்டில் என்னவாக இருக்காதுன்னா டிஃப்ரென்ஷியபிளாக இருக்காது. அதுக்கு நீங்கள் சிம்பிளாக என்ன சொல்லிடலான்னா f(x) இஸ் நாட் டிஃப்ரென்சியபிள் ஆன் -1/3. ஸோ நான் ஒன் செகண்ட் சொல்கிறேன்ப்பா, மாட்லஸ் ஃபங்க்ஷன் கண்டினியூஸாக இருக்கும் பட் என்னவா இருக்காது அப்படின்னா டிஃப்ரென்ஷியபிளாக இருக்காது. சரிங்களா, அது நல்லா தெளிவாக நோட் பண்ணிக்கங்க. ஸோ இது நீங்கள் பெருசாக ஒர்க் அவுட் பண்ணணும் அப்படின்னா இந்த மாட்லஸ் ஃபங்க்ஷனை ரெண்டாக ஸ்ப்ளிட் பண்ணி எழுதி நீங்கள் f(a)-ம் f(b)-ம் ஃபைன் பண்ணணும். அந்த இடத்துல f(a) 11th ஒர்க் அவுட் பண்ணியிருப்பீங்க தெரியுங்களா, மாட்லஸ் ஃபங்க்ஷனை ஸ்ப்ளிட் பண்ணி எழுதியிருப்பீங்க. f(a) இங்கே f(a)-னா -1, f(b)-னா 3. ஸோ ரெண்டு ஃபங்க்ஷன் இருக்கும், -1-க்கும் செக் பண்ணணும், 3-க்கும் செக் பண்ணணும். செக் பண்ணிங்கன்னா ரைட் லிமிட்டும் லெஃப்ட் லிமிட்டும் ஈக்குவலாக வராது. ஸோ இது நீங்கள் அவ்வளோ பெருசாலும் ஒர்க் அவுட் பண்ணி காமிக்க தேவையில்லை. ஸோ ஜஸ்ட் இங்கே மாட்லஸ் ஃபங்க்ஷன் வந்துச்சுன்னா நாட் டிஃப்ரென்ஷியபிள் அப்படின்னு சொன்னிங்கன்னா போதும். ஓகேங்களா. ஸோ நெக்ஸ்ட், யூசிங் த லெக்ராஜ் மீன் வேலை தீரம் டிட்டர்மின் த வேல்யூ ஆஃப் எக்ஸ் விச் த டேஞ்சன் இஸ் பேரலல் டு த சீக்கண்ட் லைன் அட் த எண்ட் பாயிண்ட்ஸ் ஆஃப் த கிவன் இன்டர்வல். ஸோ ஃபஸ்ட்டு கொஸ்டின் கொஞ்சம் கவனிங்க, ரோல்ஸ் மாதிரி தான் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போகலாம். f(x) இது பாலினாமியல் ஃபங்க்ஷன், பாலினாமியல் ஃபங்க்ஷனாக இருந்துச்சுனாவே கண்டிப்பாக நீங்கள் பிட்வீன் பாயிண்டில் எது சப்ஸ்டியூட் பண்ணாலும் கண்டினியூஸாக தான் இருக்கும். ஸோ டிஃப்ரென்ஷியபிள் f(x) கண்டிப்பாக பாலினாமியல் ஃபங்க்ஷன் வேல்யூ என்னவாக இருக்குன்னா டிஃப்ரென்ஷியபிளாக தான் இருக்கும். ஸோ இப்போ f(a) அப்ளை பண்ணுங்கள். f(a) மீன்ஸ் f(-2) கொடுத்தீங்கன்னா வி கெட் 0 வருதுப்பா. f(2) கொடுத்தோம் அப்படின்னாலும் என்ன கிடைக்குது அப்படின்னா பாருங்கள் 4 கிடைக்குது. ஓகேங்களா. அப்போ f(a) நாட் ஈக்குவல் டு f(b) கண்டிப்பாக லெக்ராஞ்சுக்கு வந்து f(a)-ம் f(b)-ம் ஷுட் நாட் பி ஈக்குவல், ஈக்குவலாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது. ஸோ அப்போ கண்டிப்பாக என்ன ஆகும் அப்படின்னா மீன் வேலை தீரம் அப்ளிகபிள். ஸோ வாட் த மீன் வேலை தீரம், f(c) = f(b)-f(a)-b-c. ஓகேங்களா. ஸோ f(x) இது அதை ஒன்ஸ் டெரிவேட் பண்ணணும். டெரிவேட் பண்ணிங்கன்னா x³ டெரிவேட் பண்ணால் 3x², 3x டெரிவேட் பண்ணால் 3, 2x டெரிவேட் பண்ணால் 0. அப்போ f(c) இதோட வேல்யூ c மாற்றிங்கன்னா 3c²-3. ஸோ இதில் ஃபார்முலா அப்ளை பண்ணுங்கள், f(c) 3c²-3. f(b) நம்ம தான் ஃபைன் பண்ணியிருக்கோம், f(b)-ஓட வேல்யூ 4, f(a)-ஓட வேல்யூ 0, கீழே b-a அப்படின்னா b-ங்கிற வேல்யூ நமக்கு என்னது இங்கே பாருங்கள் இதுதான் ஏபின்னு சொல்லியிருக்கோம். இது இன்டர்வல் தான், இது ஏ இது பி, பி வந்து 2, ஏ வந்து -2. ஸோ அதை தான் இங்கே பண்ணிக்கிறோம், b2-(-), ஏ வந்து -2. இப்போ 4/4 1, இப்போ 3c²-3c = 1, 3c²=4, c²=4/3. இப்போ c என்ன கிடச்சிருக்குன்னா ±2/√3. ஸோ வேர் ±2/√3 அப்படிங்கும்போது இங்கே -2 இருக்குது, +2 இருக்குது. ஸோ கண்டிப்பாக அது ரெண்டுக்கு நடுவில் அந்த ±2 வேல்யூ டோட்டலாக எக்ஸிஸ்ட் ஆகும். அதான் இங்கே சொல்லியிருக்கோம், அட் x = ±2/√3 த டேஞ்சன் இஸ் பேரலல் டு த சீக்கண்ட். டேஞ்சன் இஸ் பேரலல் டு த சீக்கண்ட் சொன்னீங்களா இந்த இடத்துல, இந்த டேஞ்சண்டும் சீக்கண்டும் வேர் அப்படின்னா ±2/3 ரெண்டும் பேரலாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஸோ நெக்ஸ்ட் செகண்ட் ஒன், f(x) = x-2 × x-7, x belongs to 3, 11, close rule 3, 11. ஸோ இதை நீங்கள் அப்படியே ஒர்க் அவுட் பண்ணலாம். இதை ரெண்டையும் மல்டிபிள் பண்ணி ஒரு பாலினாமியல் ஈக்குவேஷனாக சேஞ்ச் பண்ணிக்கங்க. கண்டிப்பாக இந்த பிட்வீனுக்கு இதை எந்த பாயிண்ட் கொடுத்தீங்கனாலும் இன் பாயிண்ட் பிட்வீன் பாயிண்ட் எது கொடுத்தாலும் இது எக்ஸிஸ்ட் ஆகும். சரிங்களா. அப்போ f(x) கண்டினியூஸ் ஆன் close rule 3, 11, டிஃபரன்ஷியபிள் ஆன் open rule 3, 11. ஸோ இப்போ f(a) இது கொஞ்சம் நான் ஆல்ரெடி போட்டனால கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக சொல்கிறேன்ப்பா. f(a)-f(3) ஃபங்க்ஷன் அப்ளை பண்ணுங்கள், 3² - 9×3+14. சிம்பிளி பண்ணால் 9-27+14, 23-27 வி கெட் -4. தென் f(b), தட் மீன் f(b) மீன்ஸ் 11. f(11) சப்ஸ்டியூட் பண்ணிங்கன்னா 11² - 9×11+14, சிம்பிளி பண்ணால் வி கெட் 36. அப்போ f(a)-f(b), ஸோ மீன் வேலை தியரம் எக்ஸிஸ்ட். கொண்டு போய் அப்ளை பண்ணுங்கள், f(c) = f(b)-f(a)/b-a. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும், f(x) அதை டெரிவேட் பண்ணணும், f(x) அது c சேஞ்ச் பண்ணிங்க, 2c-9. இப்போ ஃபார்முலா அப்ளை பண்ணுங்கள், f(c) 2c-9 = f(b) தான் 36, f(a) தான் -4 கிடச்சிருக்கும், -, +, ஆயிடுச்சு. கீழே b-a 11-3.
அப்போ 2c மைனஸ் 9 ஈக்குவல் டு 5. இப்போ 2c is equal to 5 plus 9, 14 ஆயிரும். இப்போ c is equal to 14 by 12. ஸோ கண்டிப்பாக 14 by 12, இந்த 3,11 ஓப்பன் இன்டர்வல் 3,11 கண்டிப்பாக எக்ஸிஸ்ட் ஆகும். ஓகேங்களா? ஸோ இப்போ அட் 7 ஈக்குவல் டு டேன்ஜன் இஸ் பேரல் டு த சீகன். தென் 5th சம். ஸோ தட் த வேல்யூ, இந்த கன்க்ளூஷன் ஆஃப் த மீன் வேல்யூ தியரம் ஃபார் எஃப் ஆஃப் எக்ஸ் ஈக்குவல் டு 1 by x ஆன் எ க்ளோஸ்ட் இன்டர்வல் ஆஃப் பாசிட்டிவ் நம்பர்ஸ் க்ளோஸ் இன்டர்வல் a,b இஸ் ரூட் ஆஃப் ஏபி. ஸோ இங்கே ஒரு வேல்யூ கொடுத்துட்டாங்க. இந்த எக்ஸிஸ்ட் ஆகிற வேல்யூ என்னன்னா சி வந்து ரூட் ஏபியாக இருக்கும் அப்படின்னு ப்ரூவ் பண்ண சொல்கிறாங்க. ஸோ ஆஸ் யூஸ்வல் ஃபங்க்ஷன் எஃப் ஆஃப் எக்ஸ் ஈக்குவல் டு 1 by x, வேறு எக்ஸ் பிலாங்ஸ் டு a,b. சார் கீழே டினாமினேட்டர் இருக்குது, இவன் தான் சொல்லிட்டாங்க என்ன வேல்யூ, என்ன நம்பர் சொல்லிட்டாங்கன்னா பாசிட்டிவ் நம்பர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டாங்க. கண்டிப்பாக என்னவாக இருக்கும் அப்படின்னா 1 by x ஆன் க்ளோஸ்ட் இன்டர்வல் ஆஃப் பாசிட்டிவ் நம்பர்ஸ். அப்போ கண்டிப்பாக இது எக்ஸிஸ்ட் ஆகும். அப்போ எஃப் ஆஃப் எக்ஸ் ஈக்குவல் டு 1 by x, எஃப் ஆஃப் எக்ஸ் என்ன வரும், கண்டினியூஸாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ எஃப் ஆஃப் எக்ஸ் ஈக்குவல் டு டிஃபரன்ஷியபிள் a,b. அப்போ எஃப் ஆஃப் ஏ அப்ளை பண்ணுங்கள், 1 by a கிடைக்கும். எஃப் ஆஃப் பி அப்ளை பண்ணால் 1 by b. எஃப் ஆஃப் ஏவும் எஃப் ஆஃப் பி நாட் ஈக்குவல் டு இருந்தாலும் நம்ம கண்டிப்பாக மீன் வேல்யூ தியரம் எக்ஸிஸ்ட் ஆகும். ஸோ மீன் வேல்யூ தியரம் எஃப் டேஸ் ஆஃப் சி இஸ் ஈக்குவல் டு எஃப் ஆஃப் பி மைனஸ் எஃப் ஆஃப் ஏ டிவைட் பை பி மைனஸ் ஏ. எஃப் டேஸ் ஆஃப் எக்ஸ் ஃபஸ்ட்டு ஃபைன் பண்ணணும். 1 by x டிஃபரன்ஷியேட் பண்ணால் மைனஸ் 1 by x2. ஆல்ரெடி நம்ம 11th லேர்ன் பண்ணியிருக்கோம்ப்பா டிஃபரன்ஷியபிளில். அப்போ எஃப் டேஸ் ஆஃப் சி இஸ் ஈக்குவல் டு மைனஸ் 1 by c2. யூ நோ வெல் 1 by x டிஃபரன்ஷியேட் பண்ணினா மைனஸ் 1 by x2. 1 by x2 டிஃபரன்ஷியேட் பண்ணிங்கன்னா என்ன கிடைக்கும் அப்படின்னா மைனஸ் 2 by x3. அதாவது இந்த பவர் மேலே போகும், கீழே ஒரு பவர் இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும். ஸோ இப்போ எஃப் டேஸ் ஆஃப் சி இஸ் ஈக்குவல் டு மைனஸ் 1 by c2. ஓகேங்களா? இப்போ ஃபங்க்ஷன் அப்ளை பண்ணுங்கள், எஃப் டேஸ் ஆஃப் சி இஸ் ஈக்குவல் டு மைனஸ் 1 by c2. எஃப் ஆஃப் பினா 1 by b, எஃப் ஆஃப் ஏனா 1 by a டிவைடட் பை பி மைனஸ் ஏ. ஓகேங்களா? ஸோ கவனிங்க, இதை பாருங்கள், 1 by b மைனஸ் 1 by a ஈக்குவல் டு இதை நம்ம என்ன பண்ணிட்டோம், கிராஸ் பண்ணிட்டோம்னா பி 1 by b - a. கவனிங்க, சி ஸ்கொயர்டு ஈக்குவல் டு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் சி ஸ்கொயர்டு வச்சுட்டு மீதெல்லாம் ரைட் ஹேண்ட் சைடு எடுத்துகிட்டு போய்ட்டோம்ப்பா 1 by b, சரிங்களா, மைனஸ் 1 by a. அது பக்கம் வந்துச்சுன்னா உங்களுக்கு என்ன கிடைக்கும், b - a, 1 by b - a. ஸோ அதை சிம்பிளி பண்ணுங்கள், கிராஸ் பண்ணிங்கன்னா a - b - ab - 1 by b - a. சரிங்களா? ஸோ இந்த இடத்துல கொஞ்சம் மைனஸால் மல்டிபிள் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா இந்த இடத்துல என்ன ஆகும், a - b வந்து உங்களுக்கு என்ன மைனஸ் வெளியே எடுத்துட்டிங்கன்னா b - a கிடச்சிரும். அப்போ இந்த b - a இந்த b - a கேன்சல் ஆயிரும், வெளியே ஒரு மைனஸ் இருக்கு இல்லைங்களா, அப்போ மைனஸ் 1 by ab அப்படின்னு கிடச்சிரும். இப்போ சி ஸ்கொயர் ஈக்குவல் டு பாசிட்டிவ் ஆயிரும், நெகட்டிவ் சிம்பிள். சி ஸ்கொயர் ஈக்குவல் என்னவாக கிடைக்கும் அப்படின்னா ரைட் ஹேண்ட் லெஃப்ட் ஹேண்ட் சைடு எடுத்துகிட்டு வாங்க, கவனிங்க, லெஃப்ட் ஹேண்ட் சைடில் தான் எடுத்திருக்கேன், சி ஸ்கொயர் தான் இது வரைக்கும் ஒர்க் அவுட் பண்ணிட்டு வந்திருக்கேன் பாருங்கள். சரிங்களா? அப்போ சி ஸ்கொயர் ஈக்குவல் டு என்ன வரும், ரெசிப்ரோக்கில் போச்சுன்னா ஏபி, நெகட்டிவ் நெகட்டிவ் கேன்சல் ஆயிரும். இப்போ சி இஸ் ஈக்குவல் டு ப்ளஸ் ஆர் மைனஸ் ரூட் ஏபி. ஓகேங்களா? அதை தான் கேட்டிருந்தாங்க கொஷினில் பாருங்களேன், கொடுத்த கொஷினு ரூட் ஏபின்னு ப்ரூவ் பண்ண சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பாக நம்ம எக்ஸிஸ்ட் ஆகிற பாயிண்ட் ரூட் ஏபியாக தான் இருக்கும். ஓகேங்களா? தென் செகண்ட் ஒன் சம், எஃப் ஆஃப் எக்ஸ் ஈக்குவல் டு ஏக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் பி எக்ஸ் ப்ளஸ் சி. ஓகேங்களா? கொடுத்துட்டு கொஷினை பாருங்கள், அதோட எக்ஸிஸ்ட் ஆகிற பாயிண்ட் என்னவாக இருக்குங்கிறாங்கன்னா a+b/2 தான் இருக்கும் அப்படின்னு ப்ரூவ் பண்ண சொல்கிறாங்க. ஸோ இது பாலினாமியல் ஃபங்க்ஷன், கண்டினியூவாக கண்டினியூஸாக இருக்கும், தென் டிஃப்ரென்ஷியபிளாக இருக்கும். எஃப் ஆஃப் ஏ லிமிட் எஃப் ஆஃப் ஏன்னு ஒர்க் அவுட் பண்ணிங்கன்னா எக்ஸுக்கு பதிலாக ஏ கொடுத்தா a² + ba + c கிடச்சிரும். எக்ஸுக்கு பதிலாக பி கொடுத்தீங்கன்னா ab² + bb + c கிடச்சிரும். ரெண்டுமே நாட் ஈக்குவல், இருந்தாலும் ரோல்ஸ் என்னது மீன் வேல்யூ எக்ஸிஸ்ட் ஆகும். இப்போ எஃப் டேஸ் ஆஃப் சி கண்டுபிடிக்கணும். அப்போ ஃபஸ்ட்டு எஃப் ஆஃப் எக்ஸ் இது, அதை டிஃப்ரென்ஷியேட் பண்ணால் எக்ஸ் ஸ்கொயர் டிஃப்ரென்ஷியேஷன் 2x, தட் மீன் 2ax. பி எக்ஸ் டிஃப்ரென்ஷியேட் பண்ணால் பி, சி கான்ஸ்டன்ட் 0 ஆயிரும். இப்போ எஃப் டேஸ் ஆஃப் சி இஸ் ஈக்குவல் என்ன கிடச்சிருச்சுன்னா எக்ஸுக்கு பதிலாக சீன் சேஞ்ச் பண்ணிக்கங்க. அப்போ 2ac + b. அப்போ மீன் வேலை தீரத்தில் ஃபார்முலா அப்ளை பண்ணுங்கள், எஃப் டேஸ் ஆஃப் சி தான் இது ஈக்குவல் டு எஃப் ஆஃப் பி மைனஸ் எஃப் ஆஃப் ஏ டிவைடட் பை பி மைனஸ் ஏ. இதில் ஒன்றும் இப்போ அந்த சிம்பிளிகேஷன்ஸ் கரெக்டாக கொண்டு வந்தால் ஓகே, நோ ப்ராப்ளம். இப்போ ab² + bb + c இந்த மைனஸ் வெளியே எடுத்து போடுங்க, -a² - ba - c - b - a, இந்த ஸ்டெப் ஓவர்பா. ஸோ அடுத்து பாருங்கள், ab² + bb - a², அதாவது மைனஸ் சியும் ப்ளஸ் சியும் கேன்சல் ஆயிடுச்சு. அடுத்த ஸ்டெப்பில் பார்த்தீங்கன்னா ab²
மைனஸ் ஏஸ் ஏ ஸ்கொயர் ப்ளஸ் பிபி மைனஸ் பிஏ ஸ்கொயர் டேர்மை ஒரு பக்கம் எழுதிட்டேன். இந்த டேர்மிலிருந்து ஏவை காமனாக எடுத்துட்டால் பி ஸ்கொயர் மைனஸ் ஏ ஸ்கொயர். செகண்ட் டேர்மிலிருந்து காமனாக பி எடுத்துட்டால் பி மைனஸ் ஏ மட்டும் இருக்கும். இப்போ லாஸ்ட்டாக இந்த பக்கம் பாருங்களேன், பி ஸ்கொயர் மைனஸ் ஏ ஸ்கொயர் நம்ம எப்படி ரைட் பண்ணலாம், ஏ ஸ்கொயர் மைனஸ் பி ஸ்கொயர்னா ஏ ப்ளஸ் பி இன்ட்டு ஏ மைனஸ் பி. இப்போ பி மைனஸ் ஏ இன்ட்டு பி ப்ளஸ் ஏ, இது ஆஸ் யூஸ்வல் அப்படியே இருக்கட்டும்பா. ஸோ இதில் காமனாக டோட்டலாக பி மைனஸ் ஏ எடுத்துட்டிங்கன்னா ரிமீனிங் என்ன இருக்கும், ஏ மட்டும் இருக்கும். இங்கே என்ன மட்டும் இருக்குன்னா பி ப்ளஸ் ஏவும் பி மட்டும் இருக்கும். ஸோ அதை தான் இங்கே எழுதியிருக்கும். இப்போ அந்த பி மைனஸ் ஏவும் கேன்சல் ஆகிடுச்சுன்னா அப்போ லெஃப்ட் ஹேண்ட் சைடில் பாருங்கள் டூ ஏசி ப்ளஸ் பி ஈக்குவல் டு ரைட் ஹேண்ட் சைடில் ஏ இன்ட்டு பி ப்ளஸ் ஏ ப்ளஸ் பின்னு இருக்குது. ஓகேங்களா, அப்போ இந்த ரைட் ஹேண்ட் சைடில் பி வந்தால் இந்த பியும் கேன்சல் ஆகிடும். அப்போ டூ ஏசி ஈக்குவல் டு ஏ இன்ட்டு பி ப்ளஸ் ஏ மட்டும். அப்போ டூ சி மட்டும் தான் நமக்கு தேவைப்படுது. இந்த ஏவும் கேன்சல் பண்ணிடுங்க, டூ சி ஈக்குவல் டு பி ப்ளஸ் ஏ. அப்போ சி இஸ் ஈக்குவல் டு பி ப்ளஸ் ஏ டிவைட் பை டூ. ஸோ இதை நான் ப்ரூவ் பண்ண சொல்லியிருந்தேன், கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும். ஏன்னா ஏ ஒரு பாயிண்ட் பி, அப்போ ஏக்கும் பிக்கும் கண்டிப்பாக ஏ ப்ளஸ் பி டிவைட் பை டூ இங்கே தான் எக்ஸிஸ்ட் ஆகும். ஸோ அவன் ப்ரூவ் பண்ண சொன்னதே பி ப்ளஸ் ஏ டிவைட் பை டூ தான் ப்ரூவ் பண்ண சொன்னாங்க. குவஷன்லேயே பார்த்தீங்கன்னா இதான் குவஷன், ஏ ப்ளஸ் பி டிவைட் பை டூ. ஸோ அதை நம்ம ப்ரூவ் பண்ணிட்டோம். ஓகேங்களா. ஸோ நெக்ஸ்ட்டு ஒரு அப்ளிகேஷன் சம்ஸ் மாதிரி இருக்கும்பா, கவுனிங்க. இது அப்ளிகேஷன் சம்ஸாக இருக்கும். எ ரேஸ் கார் டிரைவர் இஸ் ரேசிங் அட் 20th கிலோமீட்டர். ஏ ரேஸ் கார் டிரைவர் இஸ் ரேசிங் அட் 20th கிலோமீட்டர். இஃப் ஸ்பீடு நெவர் எக்ஸிஸ்ட் 150 கிலோமீட்டர் பெர் அவர், வாட் இஸ் த மேக்ஸிமம் டிஸ்டன்ஸ் ஹி கேன் கவர் இன் த நெக்ஸ்ட் 2 hours? ஓகேங்களா, என்ன சொல்லியிருக்கான் அப்படின்னா, இப்போ ஒரு லைன் மாதிரி போட்டு உங்களை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். என்ன சொல்லியிருக்காங்க, ஃபஸ்ட்டு ரேஸ் கார் டிரைவர் இஸ் ரேசிங் அட் 20th கிலோமீட்டர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 20th கிலோமீட்டரில் என்ன இருக்குது அப்படின்னா, இங்கே ஃபஸ்ட்டு 20th கிலோமீட்டரில் ஸ்டார்ட் பண்ணுறாரு. இவங்க ஸ்பீடு நெவர் எக்ஸிஸ்ட் 150 கிலோமீட்டருக்கு மேலே போக மாட்டார். வாட் இஸ் த மேக்ஸிமம் டிஸ்டன்ஸ் ஹி கேன் கவர் இந்த நெக்ஸ்ட் 2 hours? இப்போ இங்கே 0 ஸ்டார்ட் ஆகுது, இங்கே 2 hours. அப்போ இங்கே போகும்போது எவ்வளோ கிலோமீட்டரில் கவர் ஆகிருப்பார்? இப்போ இங்கே எஃப் ஆஃப் 0 அப்படிங்கும்போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா 20. இது நம்ம என்ன எடுத்துக்கலாம், எஃப் ஆஃப் 2. அப்போ எஃப் ஆஃப் 2ங்கிறது எனக்கு என்னன்னு தெரியாது. இன்டர்வல்னு எடுத்திங்கன்னா இது ஏ வந்து 0, பி வந்து 2. அப்போ எஃப் ஆஃப் 0ங்கிறது 20 தெரியும், எஃப் ஆஃப் 2ங்கிறது எனக்கு என்னன்னு தெரியாது. அதை தான் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், கவனிங்களேன். நான் எப்படி இந்த இன்டர்வல் எடுத்துக்கிட்டேன் அப்படின்னா, அதான் சொன்னல இப்போ அந்த லைன் 2 hours அப்படிங்கும்போது ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் 0 எண்டிங் 2, அப்போ க்ளோஸ் இன்டர்வல். இதை நம்ம ஃபஸ்ட்டு என்ன எழுதணும், அதான் இங்கே எழுதியிருக்கேன் எக்ஸ் ஈக்குவல் டு 2. தட் மீன் எஃப் ஆஃப் 0 அதுதான் 20 சொல்லிட்டேன். எஃப் ஆஃப் பி வந்து எஃப் ஆஃப் 2 சொல்லலாம். எஃப் ஆஃப் 2 வேல்யூ எனக்கு தெரியாது, அதை ஃபைன் பண்ண போகிறோம். ஸோ இந்த நீங்கள் 3 கண்டிஷன் எழுதி தான் அந்த சம் ஒர்க் அவுட் பண்ணணும். ஃபஸ்ட்டு எஃப் ஆஃப் எக்ஸ் இஸ் கண்டினியூஸ் ஆன் க்ளோஸ் இன்டர்வல் ஏ கமா பி அப்படிங்கிறதுக்கு பதிலாக நீங்கள் எதுவே எழுதலாம். என்ன எழுதலான்னா 0, 2 அப்படின்னு எழுதிக்கலாம். ஓப்பன் அதை எஃப் ஆஃப் எக்ஸ் இஸ் டிஃப்ரென்சியபிள் ஆன், இதையும் நீங்கள் இப்படி இன்டர்வல் எழுதிக்கலாம் 0, 2. இப்போ நான் கவனிங்க, எஃப் ஆஃப் ஏ எனக்கு தெரியும் அதான் 20, எஃப் ஆஃப் பி பட் தெரியாது. ஓகேங்களா. ஸோ இப்போ நம்ம மீன் வேலை தேற்றத்தில் அப்ளை பண்ணுறேன், கவனிங்க. எஃப் டேஸ் ஆஃப் சி ஈக்குவல் டு எஃப் ஆஃப் பி மைனஸ் எஃப் ஆஃப் ஏ டிவைட் பை பி மைனஸ் இ. எஃப் டேஸ் ஆஃப் சி, எஃப் டேஸ் ஆஃப் சி பாருங்கள், அதான் பாருங்கள் எழுதியிருக்கோம் பாருங்கள். எஃப் ஆஃப் பி எனக்கு தெரியாது, மைனஸ் எஃப் ஆஃப் ஏவோட வேல்யூ 20 எனக்கு தெரியும். பி மைனஸ் ஏ, பி மைனஸ் ஏ தான் 2 - 0. எஃப் டேஸ் ஆஃப் சியோட வேல்யூ எனக்கு என்னன்னா அதோட மேக்ஸிமம் டிஸ்டன்ஸு எவ்வளோ சொல்லியிருக்கான, மேக்ஸிமம் ஸ்பீட். க்வெஸ்சன் ஒரு நிமிஷம் கவனிங்க, ஹீ கேன் மேக்ஸிமம் டிஸ்டன்ஸ் கேன் கவர் த நெக்ஸ்ட் 2 miles. வாட் இஸ் தம் பாருங்க, இஃப் ஹிஸ் ஸ்பீட் நெவர் எக்ஸீட் 150 கிலோமீட்டர். அப்போ ஹையஸ்ட்டாகவே எவ்வளோ தான் போவார் அப்படின்னா 150 கிலோமீட்டர் தான். அப்போ அதை தான் நம்ம என்ன எடுத்துக்கிறோம் அப்படின்னா கிரேட்டர் தான் ஈக்குவல் டு 150. புரியுதுங்களா. ஸோ இதுக்கு ஏன் 150 போகிறேன்னா ஹையஸ்ட்டும் எவ்வளோ தான். ஸோ இப்போ இதை கம்பேர் பண்ணுங்கள், எஃப்ஆர் பி மைனஸ் 20 / 2 லெஸ் தன் ஆர் ஈக்குவல் டு 150. அப்போ எஃப்ஆர் பி மைனஸ் 20 இந்த 2 இந்த பக்கம் கொண்டு போனீங்கன்னா 300. அப்போ எஃப்ஆர் பி என்ன கிடைக்கும், லெஸ் தன் ஆர் ஈக்குவல் டு 300 ப்ளஸ் 20. அப்போ எஃப்ஆர் பி லெஸ் தன் ஆர் ஈக்குவல் டு 320. அப்போ ஹென்ஸ் த கவர் மேக்ஸிமம் டிஸ்டன்ஸ் ஆஃப் எவ்வளோ தான் அவர் கவர் பண்ணுவார்னா 320 கிலோமீட்டர் தான் நெக்ஸ்ட் 2 hours கவர் பண்ணுவார். புரியுதுங்களா. மேக்ஸிமம் ஸ்பீடு எவ்வளோ போவார்னா 150 கிலோமீட்டர்ஸில் போனார்னா 2 hours எவ்வளோ கவர் பண்ணுவார்னா 320. ஓகேங்களா. இந்த இடத்துல எப்படி 150 வந்துச்சுன்னா அதோட மேக்ஸிமம் ஸ்பீட் எஃப் டேஸ் ஆஃப் சி. ஓகேங்களா. இதே மாதிரி அப்ளிகேஷன் சம்ஸ் ஒன்று இருக்குது,
A truck travels on toll road with a speed limit of 80 km per hour. The truck completes a 164 km journey in 2 hours. Okay, at the end of the toll road, the truck is issued with a speed violation notice. Justify this using the mean value theorem. அதை என்ன சொல்கிறான்னா, ஒரு டக் வந்து டோல் ரோட்டில் போயிட்டு இருக்குப்பா, எவ்வளோ ஸ்பீடில் போயிட்டுருக்குன்னா, ஸ்பீட் லிமிட் 80 கிலோமீட்டர். ட்ரக் ட்ராவல்ஸ் ஆன் ஏ டோல் ரோட் வித் ஸ்பீட் லிமிட் 80 கிலோமீட்டர் ஃபர் ஹவரில் போயிட்டுருக்கு. கம்ப்ளீட் ஆகிடுச்சு ஃபஸ்ட்டு ஜீரோ ஸ்டார்டிங். ஆஃப்டர் 2 hours எவ்வளோ போயிடுச்சு அப்படின்னா 160 கிலோமீட்டரில் போயிட்டாங்க. ஆஃப்டர் 2 hours எவ்வளோ கம்ப்ளீட் ஆகிருக்காங்க, 160 கிலோமீட்டர் கம்ப்ளீட் ஆகிட்டாங்க. அட் த எண்ட் ஆஃப் த டோல் ரோட் ட்ரக்கர் இஸ் இஸ்யூடு வித் ஏ ஸ்பீட் வயலோட்டன் நோட்டீஸ். இவர் என்னாச்சு அப்படின்னா, ஃபாஸ்ட்டாக போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நோட்டீஸ் வருது. ஜஸ்டிஃபை யூஸிங் த மீன் வேல்யூ தியரம். ஸோ அப்போ எவ்வளோ ஸ்பீடில் போயிருப்பார் அப்படின்னா கண்டுபிடிக்கணும், சரிங்களா? அதாவது 80 கிலோமீட்டர் ஸ்பீடு விட்டு எவ்வளோ அதிகமாக எவ்வளோ ஸ்பீடில் போயிருக்காரு, அதனால தான் ஒரு நோட்டீஸ் வந்திருக்கு அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ இதை லைனில் ட்ராப் பண்ணால் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் ஜீரோ, எனக்கு தெரியாது. 2 hours ஜேர்னி பண்ணிட்டார், 2 hours ஜேர்னி பண்ணி எவ்வளோ கிலோமீட்டர் ஜேர்ன் பண்ணியிருக்காருனா 160 கிலோமீட்டர் ஜேர்ன் பண்ணியிருக்காரு. அப்போ லிமிட் பார்த்தீங்கன்னா இங்கே ஜீரோ, இங்கே 2 தெரிஞ்சிச்சு. இதுதான் நம்ம எஃப் ஆஃப் ஜீரோ. அப்போ எஃப் ஆஃப் ஜீரோங்கும் போது எனக்கு தெரியாது ஜீரோ, ஆனால் எஃப் ஆஃப் 2 hours முடிச்சிட்டார் எவ்வளோனா 160 கிலோமீட்டர்ஸ், சரிங்களா? இப்போ அதை வச்சு நமக்கு சம ஒர்க் அவுட் பண்ண போகிறோம். இங்கே பாருங்களேன், லிமிட் நம்ம 0.2. அப்போ நீங்கள் அதை கண்டிப்பாக எளிதாகணும். எஃப் ஆஃப் எக்ஸிஸ், அதாவது இல்லை இந்த ஃபங்க்ஷன், இல்லை எஃப் ஆஃப் டின்னு எடுத்துக்கலாம். ட்ராவல் அப்படிங்கிறனால எஃப் ஆஃப் டி கண்டினியூஸ் ஃபங்க்ஷன் ஆன் 0.2, தென் எஃப் ஆஃப் டி டிஃப்ரென்சிபிள் ஆன் 0.2 அப்படின்னு எழுதிட்டு, எஃப் ஆஃப் 0 தான் நமக்கு 0 தெரியும், எஃப் ஆஃப் 2 தான் 164. அப்போ மெயின் வேலை தீரம் அப்ளை பண்ணிங்கன்னா, எஃப் ஆஃப் பி பாருங்கள் 164 மைன் எஃப் ஆஃப் ஏ 0, 2 மைனஸ் 0, 164 டிவைட் பை 2 எவ்வளோ கிடச்சிருக்குன்னா 82, சரிங்களா? எவ்வளோ கிடச்சிருக்கு நமக்கு 82. தேர்ஃபோர் அட் சம் பாயிண்ட் டைம் டியூரிங் த ட்ராவல் இன் 2 hours, ஏ ட்ரக்கர் மஸ்ட் ஹேவ் ட்ராவல் வித் ஏ ஸ்பீட் மோர் தென் 80 கிலோமீட்டர் வித் ஜஸ்டிஃபை இஸ் யூ எ ஸ்பீட் ஆஃப் 5 hours நோட்டீஸ். கண்டிப்பாக அவர் என்ன போயிருப்பார்னா, 80 கிலோமீட்டருக்கு அதிகமாக நமக்கு எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னா, இங்கே பாருங்களேன் டோட்டலாக கேன்சல் பண்ணி நமக்கு என்ன கிடச்சிருக்கு, 82 கிடச்சிருச்சு. அப்போ 82ங்கும்போது கண்டிப்பாக நம்ம எதை விட அதிகமாக இருக்கும், 80 விட அதிகமாக தான் இருக்கும். ஏன் அப்படின்னா, இங்கே ஸ்பீட் லிமிட்டே நமக்கு என்ன தான் இருக்குது அப்படின்னா 80 கிலோமீட்டர் ஸ்பீட் லிமிட்டு தான் போகணும். ஆனால் இவர் எவ்வளோ கிலோமீட்டர் ஸ்பீடில் போயிருக்காருன்னா 82 போயிருக்காரு. அப்போ கண்டிப்பாக ஃபாஸ்ட்டாக தான் போயிருக்காரு, அதனால தான் நோட்டீஸ் வந்திருக்கு. இப்போ எவ்வளோ கிலோமீட்டர் ஃபாஸ்ட்டாக போனார் அப்படிங்கிறது எப்படி நான் ஃபைன் பண்ணியிருக்கோன்னா, நம்மளுக்கு எங்கள் கிடச்ச வேல்யூ வச்சு ஃபைன் பண்ணியிருக்கோம். எப்படின்னா 82 கிடச்சிருச்சு. ஸோ 82 இஸ் த கிரேட்டர் தன் ஆஃப் 80. அப்போ கண்டிப்பாக ஸ்பீட் லிமிட்டை கிராஸ் பண்ணி தான் போயிருக்காங்க அப்படின்னு அர்த்தம். ஸோ நெக்ஸ்ட்டு எக்ஸாம்பிள் 7.29 வந்து ஹோம்ஒர்க்காக போட்டுக்கோப்பா. இதே மாதிரி ஒரு சம் இருக்கும், டெம்பரேச்சர்னு ஒரு சம், அப்ளிகேஷன் சம்ஸ் இருக்கும். அடுத்து பாருங்கள், 7th, சப்போஸ் தட் ஃபார் எ ஃபங்க்ஷன் எஃப் ஆஃப் எக்ஸ், எஃப் டேஸ் ஆஃப் எக்ஸ் லெஸ் தன் ஆர் ஈக்குவல் டு 1 ஃபார் ஆல், எக்ஸ் லெஸ் தன் ஆர் ஈக்குவல் டு 1, லெஸ் தன் ஆர் ஈக்குவல் டு 4, ஷோ தட் எஃப் ஆஃப் 4 மைனஸ் எஃப் ஆஃப் 1 லெஸ் தன் ஆர் ஈக்குவல் டு 3. இந்த வேல்யூ ஒர்க் அவுட் பண்ண சொல்லியிருக்காங்க. எஃப் டேஸ் ஆஃப் எக்ஸ் எவ்வளோன்னு சொல்லிட்டாங்கன்னா லெஸ் தன் ஆர் ஈக்குவல் டு 1 சொல்லிட்டாங்க. அப்போ லிமிட்னு பார்த்தீங்கன்னா நமக்கு எக்ஸ் இங்கே தான் கொடுத்துருக்கா பாருங்களேன், இந்த 1, 4. அப்போ நம்ம ஃபஸ்ட்டு எஃப் ஆஃப் எக்ஸ் இஸ் கண்டினியூஸ் எடுத்துக்கலாம், எஃப் ஆஃப் எக்ஸ் இஸ் டிஃப்ரென்சியபிள் ஆன் ஓப்பனர்னு எடுத்துக்கலாம், சரிங்களா? இப்போ மீன் வேலை தீரம் அப்ளை பண்ணணும். எஃப் டேஸ் ஆஃப் சி இஸ் ஈக்குவல் டு எஃப் ஆஃப் பி மைனஸ் எஃப் ஆஃப் ஏ டிவைட் பை பி மைனஸ் ஏ. இப்போ கவனிங்க, எஃப் ஆஃப் பி மைனஸ் எஃப் ஆஃப் ஏ ஈக்குவல் டு எஃப் டேஸ் ஆஃப் சி. எஃப் ஆஃப் பி எவ்வளோ நமக்கு தெரியும், சரிங்களா? எஃப் ஆஃப் பி என்ன இருக்குது அப்படின்னா, இங்கே பாருங்க கொடுத்துருக்காங்க எஃப் ஆஃப் 4 மைனஸ் எஃப் ஆஃப் 1, அதான் இங்கே கொடுத்துட்டாங்களே. ஏ வந்து 1, பி வந்து 4, அதனால தான் எஃப் ஆஃப் பி வந்து எஃப் ஆஃப் 4 மைனஸ் எஃப் ஆஃப் 1 டிவைட் பை 4 மைனஸ் 1. இந்த எஃப் டேஸ் ஆஃப் எக்ஸ் இருக்கு இல்லைங்களா, அதான் அவங்களே கொடுத்துட்டாங்க. எவ்வளோ கொடுத்துட்டாங்க, லெஸ் தன் ஆர் ஈக்குவல் டு 1 கொடுத்துட்டாங்க. ஒன்ஸ் அகைன் நல்லா கவனிங்க, எஃப் டேஸ் ஆஃப் எக்ஸ் எப்படி இருக்குன்னா லெஸ் தன் ஆர் ஈக்குவல் டு 1 இருந்துச்சுன்னா இந்த வேல்யூ அப்படின்னு ப்ரூவ் பண்ண சொல்லியிருக்காங்க பிட்வீன் இந்த லிமிட்டுக்குள்ளே. அப்போ லெஸ் தன் ஆர் ஈக்குவல் டு 1 சிம்பிளி பண்ணுங்கள், எஃப் ஃபோர் மைனஸ் எஃப் 1 கிராஸ் பண்ணிங்கன்னா லெஸ் தன் ஆர் ஈக்குவல் டு 3 கிடச்சிரும். ஸோ நம்ம ப்ரூவ் பண்ண ரிசல்ட் கிடச்சிரு, வெரி ரொம்ப சிம்பிள் ஈஸிப்பா. இந்த கொடுத்த லிமிட்டுக்குள்ளே இந்த எஃப் டேஸ் ஆஃப் எக்ஸ் கண்டிஷன் வச்சு இது எக்ஸிஸ்ட் ஆகும் அப்படின்னு சொல்கிறதான். இதே மாதிரி தான் நெக்ஸ்ட் ஒன் சம் இருக்கும்.
இதே மாதிரி எக்ஸாம்பிள் 7.27 ஒரு சம் இதே சேம் எஸ் இருக்கும், அதை நீ ஹோம்ஒர்க் ஒர்க் பண்ணிக்கங்க. நெக்ஸ்ட்டு கவனிங்க, டஸ் தேர் எக்ஸிஸ்ட் டிஃபரன்ஷியபிள் ஃபங்க்ஷன் எஃப் ஆஃப் எக்ஸ் சச் தட் எஃப் ஆஃப் 0 மைனஸ் 1 எஃப் ஆஃப் 2 இஸ் ஈக்குவல் டு 4 எஃப் டேஸ் ஆஃப் எக்ஸ் லெஸ் தன் ஆர் ஈக்குவல் டு 2 ஃபார் ஆல் ஜஸ்டிஃபை யுவர் ஆன்சர். சரிங்களா, நம்மளோட இதெல்லாம் கொடுத்துட்டு நம்மளோட ஆன்சரை ஜஸ்டிஃபை பண்ண சொல்கிறாங்க, எல்லாமே இங்கே கொடுத்துட்டாங்க. அப்போ லிமிட்டு பாருங்கள், 0 எஃப் ஆஃப் ஏ வந்து 0 வர், அதாவது ஏ வந்து 0 பி வந்து 2 இருக்குது, இதை வச்சு தான் நீங்கள் ஃபைன் பண்ணிக்கணும். இப்போ நம்ம எஃப் ஆஃப் எக்ஸ் கண்டினியூஸ் ஆன் அந்த கண்டி டைப் எழுதியாகும், எஃப் ஆஃப் எக்ஸ் டிஃப்ரென்சிபிள் ஆன் எழுதிட்டு இந்த மீன் வேலை தீரத்தில் சப்ஸ்டிட் பண்ணி பார்ப்போம். எஃப் ஆஃப் பி, பியோட வேல்யூ 2, எஃப் ஆஃப் 2 மைனஸ் எஃப் ஆஃப் 0 டிவைடட் பை 2 மைனஸ் 0. ஓகேங்களா, இப்போ அப்ளை பண்ணி பாருங்கள். அவங்களே என்ன கொடுத்துட்டாரு, சிம்பிளி போனால் நமக்கு என்ன கிடச்சிருக்கு, 4 + 1 / 2 = 5/2. இப்போ சி இஸ் ஈக்குவல் டு 5/2, அப்போ என்ன கிடச்சிருக்குன்னா 2.5. சி இஸ் ஈக்குவல் என்ன கிடச்சிருக்கு நமக்கு 2.5. நம்ம லிமிட் என்னது, ஓப்பன் இன்டர்வலுக்குள்ளே எக்ஸிஸ்ட் ஆகும், 0 2 நடுவில் கண்டிப்பாக என்னவாக இருக்காது, 2.5 எக்ஸிஸ்ட் ஆகாது. அப்போ கண்டிப்பாக இந்த வேல்யூ இதுக்குள்ளே எக்ஸிஸ்ட் ஆகாது. ஓகேங்களா, ஸோ அதை தாங்க சொல்லியிருக்கோம். கவனிங்கப்பா, இப்போ நாங்கள் வேல்யூ ஏன் அப்படின்னா, நம்ம கிவன் கொடுத்த வேல்யூ எவ்வளோதான் அப்படின்னா, எஃப்டேஸ் ஆஃப் எக்ஸ் லெஸ் தன் ஆர் ஈக்குவல் டு 2 தான் இருக்கும். நமக்கு இங்கே எஃப்டேஸ் ஆஃப் எக்ஸ் எவ்வளோ எக்ஸிஸ்ட் ஆகுதுக்குன்னா 2.5 எக்ஸிஸ்ட் ஆகிருக்கு. அப்போ 2 கொடுத்த நம்ம வேல்யூ எதுக்குள்ளே தான் இருக்கும்னா, லெஸ் தன் ஆர் ஈக்குவல் டு 2, 2 விட கண்டிப்பாக என்னவாக இருக்குன்னா லெஸ்ஸாக தான் இருக்கணும். ஆனால் இங்கே எவ்வளோ இருக்குது, 2.5 இருக்குது. இப்போ கண்டிப்பாக இது எக்ஸிஸ்ட் ஆகாது அப்படின்னு சொல்லிடலாம். ஸோ நெக்ஸ்ட்டு 9th சம்பா, எஃப் ஆஃப் எக்ஸ் show that their lines point at the curve f of x equal to x into x plus 3 e power minus pi by 2 கொடுத்துட்டாங்க, limit minus 3 to 0 கொடுத்துருக்காங்க, tangent draw is parallel to x axis. ஸோ ஆஸ் யூ சொல்றப்பா, எஃப் ஆஃப் எக்ஸ் கண்டிப்பாக அது கண்டினியூஸாக தான் இருக்கும், இந்த ரெண்டு லிமிட்டு நடுவில் எந்த பாயிண்ட் கொடுத்தாலும் எக்ஸிஸ்ட் ஆகும். எஃப் ஆஃப் எக்ஸ் கண்டினியூஸ் ஆன் க்ளோஸ் டு மைனஸ் 3, 0, டிஃபரன்சிபிள் ஆன் மைனஸ் 3, 0, இது எஃப் ஆஃப் எக்ஸ். ஓகேங்களா, இது ஏன் நல்லா கவனிங்க, இந்த இடத்துல வேறு டேன்ஜன் பேரலல் டு எக்ஸ் ஆக்சிஸ் கொடுத்துருக்காங்க. வேறு டேன்ஜன் பேரலல் டு எக்ஸ் ஆக்சிஸ்னாவே அது என்ன தீர்ன்னா ரோல்ஸ் தீர்ந்தால் யூஸ் பண்ணணும். ஆக்சுவலாக நான் அந்த சம் அங்கே எடுத்து போட்டிருக்கணும், அங்கே மிஸ் பண்ணிவிட்டு எங்கள் லாஸ்ட்டாக போடுறேன். டேன்ஜன் பேரலல் டு எக்ஸ் ஆக்சிஸ் அப்படின்னாவே அது ரோல்ஸ் தீர்றோம். அப்போ ஃபஸ்ட்டு கவனிங்க, எஃப் ஆஃப் ஏ தட் மீன் எஃப் ஆஃப் மைனஸ் 3 அப்ளை பண்ணுங்கள். மைனஸ் 3 அப்ளை பண்ணி பாருங்கள், எக்ஸ் கொடுத்தீங்கன்னா இங்கே மைனஸ் 3 + 3 0 ஆயிரும், 0 எனி திங் எல்லாமே 0 ஆயிரும். அடுத்தது எஃப் ஆஃப் பி, எஃப் ஆஃப் பிங்கிறது 0, 0 × 0 எனி திங் எல்லாமே 0 ஆயிரும். அப்போ எஃப் ஆஃப் ஏவும் எஃப் ஆஃப் பி ஈக்குவல், கண்டிப்பாக எஃப் ஆஃப் ஏவும் எஃப் ஆஃப் பி ஈக்குவலாக இருந்துச்சுனா தான் அப்புறம் ரோல்ஸ் தியரி எக்ஸிஸ்ட். அப்போ ரோல்ஸ் தியரி எக்ஸிஸ்ட் நம்ம என்ன கண்டுபிடிக்கணும், எஃப் டேஸ் ஆஃப் சி ஈக்குவல் டு 0 பண்ணணும். இது எஃப் ஆஃப் எக்ஸு, இது நம்ம இதுக்கு நம்ம எஃப் டேஸ் ஆஃப் எக்ஸ் ஃபைன் பண்ணணும். ஓகேங்களா, எஃப் டேஸ் ஆஃப் எக்ஸ் எப்படி ஃபைன் பண்ணலாம் அப்படின்னா, இங்கே பாருங்களேன் இது இ பவர் மைனஸ் 5/2 கான்ஸ்டன்ட், அதை அப்படியே வெளியே வச்சுக்கோங்க. சரிங்களா, எக்ஸ் ஸ்கொயரை டிஃப்ரென்ஷியேட் பண்ணிங்கன்னா 2x ப்ளஸ் 3x டிஃப்ரென்ஷியேட் பண்ணிங்கன்னா 3. ஸோ அதை தான் இங்கே பண்ணியிருக்கோம். சரிங்களா, இப்போ எஃப் டேஸ் ஆஃப் சினா 2c + 3 × e power - 5/2, இதை ஈக்குவல் டு 0 பண்ணணும். இது ஈக்குவல் 0 பண்ணும்போது கவனிங்க, 2c + 3 × e power - 5/2 ஈக்குவல் டு 0. அப்போ 2c+ எனது கான்ஸ்டன்ட் அந்த பக்கம் வந்தாலும் 0 தான். 2c + 3 ஈக்குவல் டு 0, 2c = -3, c = -3/2, c = -3/2 கிடச்சிருக்கு. ஸோ இப்போ -3/2 3, 0 எக்ஸிஸ்ட் ஆகுனா கண்டிப்பாக எக்ஸிஸ்ட் ஆகும். ஸோ இப்போ அதோடய வேல்யூ ஓவர். சரிங்களா, கண்டிப்பாக எக்ஸிஸ்ட் ஆகும் அப்படின்னு நம்ம சொல்லிட்டா முடிஞ்சது. இது நமக்கு இந்த பாயிண்ட் தேவையில்லை, நம்ம முதலே சொன்னப்போ இந்த ஒய்ங்கிற பாயிண்ட் ஃபைன் பண்ண தேவையில்லை, ஜஸ்ட் எக்ஸ் ஈக்குவல் டு -3/2 பிளாங் ஸ்டோன் கண்டிப்பாக பண்ணால் போதும். ஓகே, நெக்ஸ்ட்டுப்பா, யூசிங் மீன் வேல்யூ தியரம் ப்ரூவ் தட் ஃபார் ஏ கிரேட்டர் தென் 0 பி கிரேட்டர் தென் 0 மாடுலஸ் ஆஃப் இ மைனஸ் ஏ மைனஸ் இ மைனஸ் பி லெஸ் தென் மாடுலஸ் ஆஃப் ஏ மைனஸ் பி. ஓகேங்களா, இங்கே கவனிங்க, லிசன், இந்த சம்பளம் கவனிங்க என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஏ கிரேட்டர் தென் 0 பி கிரேட்டர் தென் 0 கொடுத்துட்டு ஒரு வேல்யூ, இந்த வேல்யூவை நம்ம ப்ரூவ் பண்ண சொல்லியிருக்காங்க இப்படி தான் இருக்கும் அப்படின்னு. ஸோ இப்போ ஃபங் எல்லாமே இ பவரில் கொடுத்துருக்கறனால நம்ம லெட் ஃபங்க்ஷன் நம்மளும் என்ன எடுத்துக்கிறோம் அப்படிப்பா, இ பவர் மைனஸ் எக்ஸ் அப்படிங்கிற ஃபங்க்ஷன் எடுத்துக்கிறோம்.
ஏன் அப்படின்னா இங்கே எஃப்ஆபி மைனஸ் எஃப்ஆபின்னு கொடுத்துருக்காங்களா. அப்போ எஃப்ஆபி அப்படிங்கும்போது என்னவா இருக்குது, இ பவரில் ஆரம்பிக்குது. அப்போ நம்மளும் ஒரு கண்டிஷன் எடுத்துக்கிறோம், எஃப்ஆப் எக்ஸ் ஈக்குவல் டு இ பவர் மைனஸ் எக்ஸ் அப்படின்னு கண்டிஷன் எடுத்துக்கிறோம்ப்பா. அப்போ லிமிட் பார்த்தீங்கன்னா இது தெரியுது ஏ அண்ட் பி. ஸோ இப்போ எஃப்ஆப் எக்ஸ் கண்டினியூஸ் ஆன் க்ளோஸ் இன்டர்வல் ஏ காமா பி, தென் எஃப்ஆப் எக்ஸ் டிஃபரன்சிபிள் ஆன் ஓப்பன் இன்டர்வல் ஏ காமா பி அப்படின்னு எடுத்துக்கிறோம். இப்போ மீன் வேலை திறம்படி கவனிங்க, மீன் வேலை தீரம் அப்ளை பண்ணோம் அப்படின்னா எஃப் டேஸ் ஆஃப் சி ஈக்குவல் டு எஃப்ஆப் பி மைனஸ் எஃப்ஆப் ஏ டிவைடட் பை பி மைனஸ் ஏ. இது எஃப்ஆப் எக்ஸ், இதை டிஃப்ரென்ஷியேட் பண்ணும் இ போர் எக்ஸை டிஃப்ரென்ஷியேட் பண்ணினா இ போர் எக்ஸ் தான் கிடைக்கும். பட் இங்கே இ போர் மைனஸ் எக்ஸ் அப்போ என்னென்னா மைனஸ் இன்ட்டு இ போர் மைனஸ் எக்ஸ்னு கிடைக்கும். ஸோ அப்போ எஃப் டேஸ் ஆஃப் சி மைனஸ் இன்ட்டு இ போர் மைனஸ் சி எஃப்ஆப் பி அப்படின்னா என்னது, இ போர் மைனஸ் எக்ஸு எஃப்ஆப் பினா இ போர் மைனஸ் பின்னு கிடைக்கும். அதுதான் இங்கே எழுதியிருக்கேன். இப்போ எஃப்ஆப் ஏனா இ போர் மைனஸ் ஏ டிவைடட் பை பி மைனஸ் ஏ. இப்போ இந்த இடத்துல கொஞ்சம் கவனிங்க, இப்போ இங்கே இதில் என்ன இருக்குது பாருங்கள், அது மைனஸ் டேம் காமனாக எடுத்துகிட்டா இ போர் மைனஸ் ஏ மைனஸ் இ போர் மைனஸ் பி டிவைடட் பை மைனஸ் ஆஃப் ஏ மைனஸ் பி அப்படின்னு கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி எழுதிக்கிட்டேன் ஓகேங்களா. ஏன் அப்படின்னா அங்கே கொடுத்த கிவன்காக. இங்கே ரெண்டு பக்கம் என்ன பண்ணுறேன், மாடுலஸ் எடுக்கிறோம்ப்பா, மாடுலஸ் ஆஃப் இ மைனஸ் இ போர் மைனஸ் சி இந்த பக்கம் மாடுலஸ் எடுக்கிறேன். ஸோ மாடுலஸ் எடுத்தேன் அப்படின்னா இங்கே கவனிங்க, இந்த மாடுலஸ் ஆஃப் மைனஸ் இ பவர் மைனஸ் சி. ஸோ இது மாடுலஸ் எடுத்தால் கண்டிப்பாக நமக்கு என்ன தான் இருக்கும், இ பவர் மைனஸ் சி தான், நெகட்டிவ் இருந்தாலும் பாசிட்டிவ் தான் கிடைக்கும். இதோட வேல்யூ என்னன்னா லெஸ் தென் ஒன் அப்படின்னு சொல்கிறோம்ப்பா. எப்படின்னா நீங்கள் ஜஸ்ட் இப்போ ஒரு கிராஃப் மாதிரி போட்டிங்கன்னா, இ பவர் மைனஸ் எக்ஸ் கிராஃப் போட்டிங்கன்னா இது ஜீரோ இப்படி போயிட்டுருக்கும்ப்பா சரிங்களா. இப்போ நம்ம இ போர் மைனஸ் சின்னு இருக்குது, இ போர் மைனஸ் சிக்கு என்ன ஜீரோ கொடுத்தோம் அப்படின்னா இ போர் மைனஸ் ஜீரோ எனக்கு என்ன கிடைக்குன்னா ஒன் கிடைக்கும். இ போர் மைனஸ் ஜீரோனா எனக்கு ஒன்று. ஸோ இப்போ இதோட ஹையஸ்ட் பாயிண்ட் என்னதாக இருக்குன்னா இது ஒன்னாக இருக்கும் சரிங்களா. இது ஜீரோ கம்மா ஜீரோ அப்படிங்கிற பாயிண்ட்டு இது ஒன்றுன்னு இருக்கும். நல்லா ஒன் செகண்ட் நல்லா போடுறேன் கவனிங்க. இப்போ ஒரு பாயிண்ட் எடுத்திருக்கோம், அந்த பாயிண்ட் இப்போ இந்த இ போர் மைனஸ் எக்ஸ் அப்படிங்கிற கர்வ் இப்படி இருக்கும் உங்களுக்கு தெரியும். இது ஒரு லிமிட் என்னன்னா இது ஏ இது பி. ஏன் ஏ வந்து இங்கே எடுத்துருக்குறேன்னா இது ஜீரோ கொடுத்த கண்டிஷன் ஏ கிராட்டர் தென் ஜீரோ, அப்போ நான் ஜீரோ விட்டு தள்ளி தான் எடுக்கணும். இங்கே ஏ இங்கே இருக்கும் பி இங்கே இருக்குது அப்படின்னு எடுத்திருக்கேன் சரிங்களா. இது இ போர் மைனஸ் எக்ஸோட கர்வ், நான் இ போர் மைனஸ் எக்ஸ் கர்வில் சிக்கு பதிலாக ஜீரோ கொடுத்தேன் அப்படின்னா இ போர் மைனஸ் ஜீரோ ஒன் கிடைக்கும். ஸோ இப்போ இதோட மேக்ஸிமம் ஹைட் இப்படி இருக்கும். இப்போ இதோட வேல்யூ பாருங்களேன், இது ஹையஸ்ட்டாக வேல்யூ ஒன்று தான். இது இந்த ஏ கம்மா பின்னு இருக்குல்ல இதோட வேல்யூ பாருங்கள், இந்த ஒன்றை விட கம்மியாக தான் இருக்கும். இங்கே பாருங்களேன் ஹையஸ்ட்டாக ஒன்று. அப்போ இந்த கர்வே கண்டிப்பாக என்னதாக இருக்கும் அப்படின்னா இந்த ஒன்றை விட கம்மியாக தான் இருக்கும். ஸோ அதனால தான் என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்னா இ பவர் மைனஸ் சி அப்படிங்கிறது எதை விட கம்மியாக இருக்குன்னா ஒன்றை விட லெஸ் தென் ஒன்னாக தான் இருக்கும். அதனால தான் இந்த இடத்துல கண்டிஷன் மாடுலஸ் ஆஃப் இ பவர் மைனஸ் சி நான் என்ன எடுத்துக்கிட்டேன் லெஸ் தென் ஒன் ஓகேங்களா. ஸோ இப்போ இதை கிராஸ் பண்ணிங்கன்னா என்ன கிடைக்கும் அப்படின்னா மாடுலஸ் ஆஃப் இ போர் மைனஸ் ஏ மைனஸ் இ போர் மைனஸ் பி, கிராஸ் பண்ணால் மாடுலஸ் ஆஃப் ஏ மைனஸ் பி. அப்போ ப்ரூவ் பண்ண சொன்னதே இந்த கண்டிஷன் தான். ஒன்றும் இல்லைப்பா, இந்த சம்முக்கு நீங்கள் இ போர் மைனஸ் எக்ஸ்னு எடுத்துக்கணும், எடுத்துகிட்டு ஆஸ் யூஷுவல் ஒர்க் பண்ணிட்டு வாங்க. இங்கே ஒரே ஒரு கண்டிஷன், இந்த இ போர் மைனஸ் இ லெஸ் தேன் ஒன் அப்படிங்கிற கண்டிஷன் நீங்கள் மறக்கக்கூடாது ஓகேங்களா. ஓகே நெக்ஸ்ட் ஒன், லாஸ்ட் ஒன் எக்ஸாம்பிள் 7.28. எக்ஸாம்பிள் 7.28 சம பாருங்கள், ஃப்ரூ யூஸிங் மீன் வேல்யூ தியரம் மாடுலஸ் ஆஃப் சைன் ஆல்ஃபா மைனஸ் சைன் பீட்டா லெஸ் தன் ஆர் ஈக்குவல் டு மாடுலஸ் ஆஃப் ஆல்ஃபா மைனஸ் பீட்டா. இங்கே ப்ரூவ் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ இங்கே ஃபங்க்ஷன் பார்த்தீங்கன்னா சைன் இருக்கிறனால நான் எடுத்துக்கிட்டேன் ஃபங்க்ஷன் எஃப் ஆஃப் எக்ஸ் ஈக்குவல் டு சைன் எக்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டேன் சரிங்களா. இப்போ நம்ம சைன் எக்ஸ்னு எடுத்தாச்சு, எஃப் ஆஃப் எக்ஸ் சைன் எக்ஸ் டிஃபரன்ஷியபிள் அப்படின்னு சொல்லியாச்சு. ஸோ இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த மீன் வேலை தீரம் அப்ளை பண்ணி பார்க்கணும் சரிங்களா. மீன் வேலை தீரம் அப்ளை பண்ணுன்னா எஃப்ஆப் பி மைனஸ் எஃப்ஆப் ஏ டிவைடட் பை பி மைனஸ் ஏ. இங்கே பார்த்தீங்கன்னா ஆல்ஃபா பீட்டா அதுதான் ஏ இது பி. அப்போ எஃப்ஆப் ஆல்ஃபா அப்படின்னு கொடுத்தா நமக்கு என்ன கிடைக்கும், சைன் ஆல்ஃபா. எஃப்ஆப் பீட்டான்னு கொடுத்தா சைன் பீட்டான்னு கிடைக்கும். ஸோ அதை தான் இங்கே எழுதியிருக்கும், சைன் பீட்டா மைனஸ் சைன் ஆல்ஃபா டிவைடட் பை பீட்டா மைனஸ் ஆல்ஃபா. வேறு எஃப் டேஸ் ஆஃப் எக்ஸ் சைன் எக்ஸ் டிஃப்ரென்ஷியேட் பண்ணால் காஸ் எக்ஸ், அதான் எஃப் டேஸ் ஆஃப் சி காசின்னு போட்டுக்கிட்டேன் சரிங்களா. ஸோ இந்த இடத்துல இதுக்கு ரெண்டுக்கும் நான் போத் சைடு மாடுலஸ் எடுக்கிறேன்ப்பா. இந்த பக்கம் மாடுலஸ் எடுத்துட்டேன், காசிக்கும் மாடுலஸ் எடுத்துட்டேன். இந்த இடத்துல ஒரே ஒரு விஷயம் சின்ன கண்டிஷன் கவனிங்க, நம்மளோட காசோட லிமிட் பார்த்தீங்கன்னா மைனஸ் ஒன் டு ப்ளஸ் ஒன் இதுதான் இருக்குது பாருங்களேன். காஸ் எக்ஸ்னா உடம்பு மைனஸ் ஒன் டு ப்ளஸ் ஒன்க்குள்ளே இருக்கும். இது மாடுலஸ் எடுத்தோம் அப்படின்னா காசிக்கு மாடுலஸ் எடுத்துட்டோம் அப்படின்னா நெகட்டிவ் வேல்யூ எக்ஸிஸ்ட் ஆகாது, எதுக்குள்ளே தான் இருக்கும் அப்படின்னா மாடுலஸ் வேல்யூ எடுத்தோம்னா லெஸ் தன் ஆர் லெஸ் தன் ஒன் தான் இருக்கும்
லெஸ் தன் ஆர் ஈக்குவல் டு ஒன். நல்லா புரிஞ்சுக்கங்க. காசா காசுனா நார்மலாக மைனஸ் ஒன் டு ப்ளஸ் ஒன்னுக்கு இடையில் எக்ஸிஸ்ட் ஆகும். மாடலஸ் ஆஃப் காசி அப்படின்னா கண்டிப்பாக அது எதை விட இருக்கும் அப்படின்னா ஒன்று ஒன்னோட கம்மி, அதாவது ஜீரோ டு ஒன்றுக்குள்ளே தான் எக்ஸிஸ்ட் ஆகும். அப்போ லெஸ் தன் ஆர் ஈக்குவல் டு ஒன் இந்த கண்டிஷன் படி எடுத்துக்கலாம். மாடலஸ் போட்டிருக்கறனால ஜீரோ டு ஒன்றுக்குள்ளே தான் எக்ஸிஸ்ட் ஆகும். அப்போ இந்த ஒரு பக்கம் அப்போ மாடலஸ் ஆஃப் காசினா அதோடய வேல்யூ எதுக்குள்ளே தான் இருக்கும்னா லெஸ் தன் ஆர் ஈக்குவல் டு ஒன். ஸோ அதை தான் நாங்கள் எழுதியிருக்கேன். மாடலஸ் ஆஃப் காசிங்கிறது எதுக்குள்ளே தான் எக்ஸிஸ்ட் ஆகும், லெஸ் தன் ஆர் ஈக்குவல் டு ஒன்றுக்குள்ளே எக்ஸிஸ்ட் ஆகும். அப்போ இதை கிராஸ் பண்ணிங்கன்னா என்ன கிடைக்குன்னா மாடலஸ்க்குள்ளே பாருங்களேன், இங்கே சைன் பீட்டான் இருக்குது, இங்கே சைன் ஆல்ஃபான்னு எழுதியிருக்காங்க. மாடலஸ்க்குள்ளே நீங்கள் எப்படி வேணாலும் எழுதலாம். டூ மைனஸ் ஃபைவ் அப்படின்னா வாட் வி கேட் மைனஸ் த்ரீன்னு கிடைக்கும். வேல்யூ மாடலஸ்னா த்ரீ தான் கிடைக்கும். அதுவே ஃபைவ் மைனஸ் டூனாலும் உங்களுக்கு என்ன தான் கிடைக்கும், த்ரீ தான் கிடைக்கும். மாடலஸ்க்குள்ளே வேல்யூ சேஞ்ச் மாற்றி எழுதலாம், சைன் சேஞ்ச் ஆகாது. ஸோ அதை தான் இங்கே எழுதியிருக்கும், சைன் ஆல்ஃபா மைனஸ் சைன் பீட்டா லெஸ் தன் ஆர் ஈக்குவல் டு ஆல்ஃபா மைனஸ் பீட்டா. ஓகேங்களா? ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இதோட இந்த கிளாஸ் இன்றைக்கி இதோட முடிஞ்சது. இதில் என்ன பார்த்துருக்குன்னா ரோல்ஸ் தீரமும் லெக்ராஞ்சஸ் தீரமும் பார்த்துருக்கோம். ஏன் அந்த ரெண்டு கிளாஸையும் நான் ஒன்றா நெனைத்தா போட்டேன் அப்படின்னா ரெண்டுக்கும் ஒரே கான்செப்ட் கிடைக்கும். ஸோ தனித்தனியாக நடத்தால் உங்களுக்கு கான்செப்ட் கிடைக்காது. இது கொஞ்சம் கிளாஸ் டைம் அதிகமாக தான் இருக்கும். நீங்கள் ரெண்டாக ரோல்ஸ் தீரம் ஒரு பார்ட்டாகவும் லெக்ராஞ்சு ஒரு பார்ட்டாகவும் நீங்கள் வீடியோ ரன் பண்ணி பார்த்து தெளிவாக நோட்ஸ் எடுத்துக்கோங்க, ரெக்கார்ட் பண்ணி பார்த்துக்குங்க. சரிங்களா? ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், தேங்க்யூ.